मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्।
ఏలాలమంగనవమాలతి మల్లికాద్యాః గంధీని నిత్యమమలాని లతాసుమాని అర్చంతి పల్లవకరైర్వినతా గృహీత్వా శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం తుభ్యం రసాల కదలీ పనసాది వృక్షా కూజన్ ద్విగంగ నివగైర్మధురం స్తువంతః మాద్వీక సంగ మధురం ఫలముద్వహంతి శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం కావేరి వారి కృతమంజన పూత దేహా వేదాది మంత్ర నివగైర్ముఖరీకృతాశా విప్రాస్తువంతి సతతం నతమస్తకాత్మాం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం భక్తాశ్చ తే విహిత కర్మ చ యా విశుద్ధాః భక్త్యార్జితాఖిల విశిష్ట ఫలైకహస్తాః త్వద్దర్శనమగకరం పరిలబ్ధు కామాః శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం భూత్యాసి తేన వపుషా భువి శైవ తత్వం శక్త్యార్పితేన మనస వరశాక్త తత్వం నారాయణేతి వదతా వదనేన విష్ణోః తత్వం త్వయా ప్రకటితం తవ సుప్రభాతం తత్వం త్వయా ప్రకటితం తవ సుప్రభాతం స్వామిన్ పదాబ్జమధుపాయివ భక్తలోకాః సేవాం విధాతు మధునా తవ జాగరూకాః ఉత్తిష్ట పంకజ పదాని నిదాయ భూమౌ పూర్వం వదామి వినతస్తవ సుప్రభాతం పూర్వం వదామి వినతస్తవ సుప్రభాతం ఇత్యష్టకం శుభకరం కలికల్మషగ్నం భక్తేన కేనచిదగో పరిజల్పితం చ ఉత్తాయ జల్పతి నరో వినత ప్రభాతే సన్మంగళాని లభతే బహుదాతి శీఘ్రం సన్మంగళాని లభతే బహుదాతి శీఘ్రం సన్మంగళాని లభతే బహుదాతి శీఘ్రం హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర పురాణానా
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி
ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபிரிவா இந்திராட்சி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாதிருப்யோ நமஹ. பிதிருப்யோ நமஹ. ஆச்சாரியேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. தியானம். ஓம் நேத்ராணாம் தஷபிஷதைஃ பரிவ்ருதா மத்யுக்த சர்மாம்பராம் ஹேமாபாம் மகதீம் விளம்பித சிகா மாமுக்த கேசான்விதாம் கண்டா பண்டித பாத பத்மயுகளான் நாகேந்திர கும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி சததம் பிரத்யக்ஷ சித்தி பிரதாம் இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீத வஸ்த்ரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதரான் தக்ஷிணேன வரப்ரதாம் இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானாலங்கார பூஷிதாம் பிரசன்னபதனாம் போஜாபப்சரோ கணசேவிதாம். ஓம் அத
इन्द्राक्षीस्तोत्र प्रारम्भः। इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैरृत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा ये बन्दश दिशो रक्षेत् सर्वाङ्गं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणि ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिङ्गला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्ता रोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुन्दरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकाङ्गी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्यप्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनन्ता विजयापर्णा मानस्तोकापराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका जया शिवा भवानी रुद्राणी शङ्करार्धशरीरिणी ऐरावतगजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालम् शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादि तापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम् सर्वरोगनिवारणम् सर्वशत्रुनिवारणम् महाभयनिवारणम् मनःक्लेशनिवारणम् शतमावर्तयेद्यस्तु मुच्यते व्याधिबन्धनात् आवर्तयन् सहस्रं तु लभते वाञ्छितं फलम् एतत्स्तोत्रं जपेन्नित्यं सर्वव्याधिविनाशनम् रणे राजभये चोरे सर्वत्र विजयी भवेत् सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरिनारायणि नमोऽस्तु ते त्रिपाद्भस्मप्रहरणस्त्रिशिरारक्तलोचनः स मे प्रीतः सुखं दद्यात् सर्वामय पतिर्ज्वरः
ज्वरं च ज्वरसारं च ज्वरातिसारमेव च सन्निपातज्वरं चैव शीतोष्णज्वरमेव च कौबेरं ते मुखं रौद्रं नन्दिमन्नन्दिमावह ज्वरं मृत्युभयं घोरं ज्वरं नाशय मे ज्वर ॐ भस्मायुधाय विद्महे रक्तनेत्राय धीमहि तन्नो ज्वरहरः प्रचोदयात् ॐ ज्वरराजाय विद्महे त्रिशिरस्काय धीमहि तन्नस्त्रिपात् प्रचोदयात् मृत्योस्तुल्यं त्रिलोकीं ग्रसितुमतिरसान्निसृताः किन्नु जिह्वाः किं वा कृष्णाङ्घ्रिपद्मद्युतिभिररुणिता विष्णुपद्याः पदव्यः प्राप्ताः सन्ध्यास्मरारे स्वयमुत नुतिभिस्तिस्र इत्यूह्यमानाः दिव्यैर्देव्यास्त्रिशूलक्षत महिषजुषो रक्तधारा जयन्ती मातर्मे मधुकैटभग्नि महिषप्राणापहारोद्यमे हेलानिर्मितधूम्रलोचनवधे हे चण्डमुण्डार्दिनी निःशेषीकृतरक्तबीजदनुजे नित्ये निशुम्भापहे शुम्भध्वंसिनि संहराशु दुरितन् दुर्गे नमस्तेऽम्बिके अष्टौ भुजाङ्गीं महिषस्य मर्दिनीं सशङ्गचक्रांशरशूलधारिणीं तां दिव्ययोगीं सखजातवेदसीं दुर्गां सदाहं शरणं प्रपद्ये महिषमस्तकनृत्यविनोदनस्फुटरणन्मणिनूपुरमेखला जननरक्षणमोक्षविधायिनी जयतु शुम्भनिशुम्भनिषूदिनी ब्रह्माणी कमलेन्दुसौम्यवदना माहेश्वरी लीलया कौमारी रिपुदर्पणाशनकरी चक्रायुधा वैष्णवी वाराही घनघोरघर्घरमुखे दंष्ट्री च चक्रायुधा चामुण्डा गणनाथ रुद्रसहिता रक्षन्तु मां मातरः उद्धतौ मधुकैटभौ महिषासुरन्तु निहत्यतम् धूम्रलोचन चण्डमुण्डकरक्तबीज मुखांश्च तान् दुष्टशुम्भनिशुम्भमर्दिनि नन्दितामरवन्दिते विष्टपत्रयपुष्टिकारिणि भद्रकाळि नमोऽस्तु ते लक्ष्मीप्रदानसमये नवविद्रुमाभां विद्या प्रदानसमये शरदिन्दुशुभ्राम् विद्वेषिवर्गविजयेऽपि तमालनिलां देवीं त्रिलोकजननीं शरणं प्रपद्ये ॐ महादेव्यै च विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो देवी प्रचोदयात् ॐ श्रीं मं महादेव्यै नमः इतीन्द्राक्षीस्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ
श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् महागणपतये नमः वाग्देव्यै नमः मातृभ्यो नमः पितृभ्यो नमः आचार्येभ्यो नमः अतिथिदेवताभ्यो नमः श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः ओम् अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वतीपरमेश्वरौ माता च पार्वतीदेवी पिता देवो महेश्वरः बान्धवाः शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः अथ करन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः अथाङ्गन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट् ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचायघुम् ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां
ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने नेत्रत्रयाय वौषटे ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट् भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रं त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरभत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम् अथापरं सर्वपुराणगुह्यं निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामि शैवं कवचं हितायते ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां शुचौ देशे समासीनो यथा बत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिममव्ययम् हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत् परानन्दमयं महेशम् ध्यानावधूताखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा अथ कवचस्तोत्रम् ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम् सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात् यो भूस्वरूपेण बिभर्ति विश्वम् पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात् प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिनेत्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम् कुठारवेदाङ्कुशपाशशूलः कपालमालाक्ष गुणान्दधानः चतुर्मुखो नीलरुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्याम् दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः
सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वं परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौलिर्भालं ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्वद्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात् पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं मां तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याध उदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्डकोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्गघटावरूथः सहस्रलक्षायुतकोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान्मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून्प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुन दुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसह दुर्यशांसि उत्पाततापविषभीति मसद्ग्रहार्तिं व्याधींश्च
नाशयतु मे जगतामधीशः। ओम अथ सहस्राक्षरमन्त्रः। ओं नमो भगवते सदाशिवाय सकल तत्वात्मकाय सकल तत्व विदुराय सकल लोकैककर्त्रे सकल लोकैक भर्त्रे सकल लोकैक संहर्त्रे सकल लोकैक गुरवे सकल लोकैक साक्षिणे सकल निगम गुह्याय सकल वर प्रदाय सकल दुरितार्ति भंजनाय सकल जगद भयंकराय सकल लोकैक शंकराय शशांक शेखराय शाश्वत निजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपंचाय निष्कलंकाय निर्द्वंद्वाय निस्संगाय निर्मलाय निर्गमाय नित्यरूप विभवाय निरुपम विभवाय निराधाराय नित्यशुद्ध बुद्ध परिपूर्ण सच्चिदानन्दाद्वयाय परमशांत प्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्र महारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बक त्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते नमस्ते नमस्ते। ॐ
अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत् कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यश्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगी तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् ताभ्यां सम्पूजितः सोऽथ योगीस्वैरगतिर्ययौ इति श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थं श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थाभिभसंपृत्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चन्द्राय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ शान्ति शान्ति शान्तिः ॐ
नमो वर्मिणे च वरुथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ॐ त्वं तुरीय वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयत् वशात्त्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्तसन्मङ्गलानि भवन्तु ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ तत्सत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம ஸ்மிருதி கீர்த்தனம். பட்னத்திலாம் விசேஷமான உற்சவம். பாக்கி எல்லா கோவிலையும் 63 பேர் வச்சிருந்தாலும் 63 செந்தாவல் அவரோக்கிய உற்சவங்கிறது சென்னமன்றத்தில் எல்லாருக்கும் நினைவு வரும்படியாக தெரியும். அப்படி உற்சவமன்றத்தினால தான் நினைவு வருது 63 இருக்கான்ட்டு. இல்லை உற்சவம்லாம் என்னத்துக்காகன்னா எல்லா ஊர்லேயும் இருக்கு தான் இருக்குது, உற்சவம் நடக்கல நினைவு இல்லை. ஏன்னா 63 பேர் மகான்கள் இருந்திருக்காருன்ட்டு அந்த உற்சவத்தினால நமக்கு அவளை நினச்சப்போ நமக்காவது கொஞ்சம் கெட்ட குணங்கள்லாம் அந்த ஒரு க்ஷணமாவது மறையிறது. அவள்லாம் நல்ல குணத்தினுடைய உச்ச நிலையை அடைஞ்சவாளுங்கிறதுனால அவளை நினைக்கிற சமயத்திலேயாவது கொஞ்சம் நமக்கு சாந்தம் இருக்கு. அந்த ஒரு க்ஷணம் இருந்தாலும் போகிறோம். அந்த மாதிரி கணக்கு பண்ணினோம் 63 பேர்னு. அதே விஷ்ணு சக்தி பண்ணினவா 12 ஆழ்வார்னு, அவா ஒரு 12 பேர். இப்படி அவ்வளவுதானே மகான்கள். அந்த கணக்கு பண்ணி வச்சுட்டோம், அதுக்கு மேலே பெரியவாள் கிடையாதா? அப்படி இவ்வளவுதான் சொன்னா பெரிய அபசாரமா கூட போயிடுமே. இவ்வளவுதான் சொன்னாலே இனி எத்தனையோ மகான்கள் இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் வெள்ளக்கார தேசங்கள்ல இவ்வளவு பேர்னு பெரிய மகான்கள் இருந்திருக்காங்க. கேனனைஸ் பண்றதுன்னு அவர் கணக்கு வச்சுருக்கா, இவ்வளவு பேர் தான் சொல்லிடுறது. ஆழ்வாரா 12 பேர் தான், 13 பேர் ஆழ்வார் கிடையாது, இன்னொருத்தர் ஆழ்வார்ன்னு சொல்லி அந்த அதில் கொண்டே வச்சப்படாது அப்படின்ட்டுலாம் ஒரு தினம் வருதுங்கிறது. ஏதோ ஒரு கணக்கில் கொண்டு வந்துடணுங்கிறதுக்காக அவளும் இந்த மாதிரி வச்சுருக்கா. வெள்ளக்கார தேசத்துலையும் இவர் வந்து கேனனைசானவர்னுட்டு. கேனனைசுன்னா ஒரு சம்பிரதாயம், கட்டுப்பாடு. கட்டுப்பாட்டுக்காக 63 12 சொல்கிறேன். ஆனால் அப்படி 63 சொன்னவா மாத்திரம் இந்த நான் இந்த மாதிரி 63 சொல்லட்டுமே, இன்னும் யாரான மகான்கள் இருந்தா என்ன பண்றது? இவளுக்கு சமமா அவளை சொல்லப்படாதுன்னா கடைசியில் ஆகிடுறது 63 சொல்லிட்டுவானா அப்படிங்கிற பயம் நின்று அந்த அபச்சாரத்துக்கு நான் பாத்திரமாகப்படாதுன்னு. இது அநேகமா இந்த 63 கணக்கு பண்ணிங்கன்னு சுந்தரமூர்த்தி நாயனார்னு சொல்றது. அவர் இந்த 63 சேர்ந்தவர்ல அவரும் திருத்தொன்ற வகைன்னு தொண்டர்பட்ட வகையெல்லாம் பாடினவர்கள். இப்போ கூட கோவிலில் போய் பார்த்தா கணக்கு பண்ணி பார்க்கலாம். பெரிய கோவில் எல்லாம் 63 எழுதியிருக்காங்க. இப்போ தான் லேபிள் கூட விட்டுருக்கோம் இல்லையா, பிள்ளையார்னா விநாயகர்னு லேபிள் விட்டுற வேண்டியிருக்குப்பா. அதனால 63 பேர் விட்டுருக்கு நிலக்கா. இந்த கோவில் இந்த 63 நிற்கலை. அதுக்கப்புறம் இன்னொரு 8-9 கூட இருக்கும் போது, 72 வரைக்கும் போகும் போல் இருக்கு. தொகையடியார்கள்னுட்டு சில பேரில் வச்சு அதெல்லாம் ஒரு கூட்டத்தை
இந்த மாதிரி குணமுடையவா, இந்த மாதிரி அனுஷ்டானம் உடையவா, இந்த மாதிரி பக்தி உடையவா, ஆறா இருந்தாலும் அவெல்லாம் ஒரு கூட்டம். உதாரணமாக முப்பொழுதும் திருமேனி திருண்டுவார்க்கடியேன், அதுக்கு ஒரு சுவாமி மாதிரி ஒன்று வச்சு சிலை வச்சு முப்பொழுதும் திருமேனி திருண்டுவார்னு எழுதியிருக்கோம். இந்த 63க்கு அப்புறம் 64 65 66 67 எழுதி எடுத்தினுடைக்கும் போகும். முப்பொழுதும் திருமேனி திருண்டுவா திருக்காலத்திலையும் சிவபூஜை பண்ணுறவன், எப்படி சந்தியானுஷ்டானம் திருக்காலத்திலையும் பண்ணணுமோ பஞ்சாஷ்ட ஜபம் பண்ணுறோம் அதுபோல சிவபூஜையே மூணு காலத்திலையும் பண்ணுறாரு. முழுநீர் பூசியே முனிவர்க்க முடியேன், இன்னும் விபூதிகரணம் பண்ணிக்கிறோம். அது சரீரத்தில் சகல சரீரம் ஆக்னேயம் பஸ்மனாஸ்நானம்னு தசவித ஸ்நானம் சொல்லிருக்கு. கோவனுடைய ஒரு குளம்படியிலேருந்து வரும்படியான தூளி இருக்கிற சந்தியா காலத்தில் அதனால ஒரு ஸ்நானம், அதனால சூரியனுடைய வெயில்னால ஒரு ஸ்நானம், சூரிய வெயிலும் மழையும் சேர்ந்து விழுந்துதானே அது ஒரு ஸ்நானம், தனியாக நதியில் அழகாக ஸ்நானம், தீர்த்தத்தினால ஜலத்தினால ஸ்நானம், மந்திர புரோஷனத்தினால ஸ்நானம், கோமயத்தினால ஸ்நானம், மிருத்திகா ஸ்நானம், மண்ணினால ஸ்நானம், இப்படி அநேக ஸ்நானங்கள் சொல்றதுல இந்த கணக்கு சரியா இல்லாம இருக்கலாம். இது ஒரு 10 ஸ்நானம் தனியா இருக்கு, அதுல இதெல்லாம் சேர்ந்ததுதான். நீங்க எழுதினுட்டு எழுதினா அது போட்டுக்கோ, அது அரான் பேப்பர்ல எழுதினா இப்படி இல்லையே அப்படின்னு. அந்த மாதிரி முதல் ஸ்நானம் அதில் 10 ஸ்நானத்தில் விபூதி ஸ்நானம்னுட்டு உடம்பு முழுக்க விபூதியை தாரணம் பண்ணிக்கிறதுக்கு பஸ்ம ஸ்நானம்னு சரி, சரீரம் முழுக்க விபூதியினாலேயே தாரணம் பண்ணிக்கிறது. முதல்ல அது தாரணங்கிறது குழச்சிடுறதுக்கு பேர், உத்வண்ணம்ங்கிறது புலி விபூதியாகவே உடம்பு முழுக்க. உத்வண்ணம் அவகுண்டனம் தாரணம்னு மூணு, உத்வண்ணம்னா புலி விபூதியை உடம்பு முழுக்க சேர்த்துக்கிறது தடவி விடுறது, அதுக்கு உத்வண்ணம் பேரு. அப்புறம் ஜலத்தில் கலந்து உடம்பு முழுக்க ஒரு தரம் தடை வைக்கிறதுக்கு அவகுண்டனம்னு பேரு. அப்புறம் 12 இடங்களில் இந்த 3 விரல்னால இது திருமூர்த்தி சுரூபம்னு இதுக்கு தாரணம்னு பேரு. இந்த மாதிரி உத்வண்ணம் அவகுண்டனம் தாரணம்னு 3 பிரகாரம். அதில் பூசிடுறதுன்னா நீர் பூசல்னா உத்வண்ணத்துக்கு தான் பூசல்னு பேர். இந்த மாதிரி முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், முப்பொழுதும் திருவேணி திருண்டுவார்க்கடியேன், இப்படி அந்த மாதிரி ஆறா இருக்காளோ அவெல்லாம் பொது மகான்கள்னா. அது இவெல்லாம் ஒரு அனுஷ்டானத்தோடு இருக்கிறாதுன்னா ஒரு காரியம்னா, இது விபூதி பூசுறது ஒரு பூஜை பண்ணுறதுன்னு ஒரு காரியம்னா, காரியமே தெரியாமல் கண்ணப்பர் போல ஒன்றும் தெரியாமல் மாம்சம் எடுத்துட்டு கூட அது கூட சுவாமிக்கு சேர்க்கப்படாதுன்னு கூட தெரியாமல், எச்சலோடு சுவாமி வேலை படப்படாதுன்னு தெரியாமல் எச்சல சுவாமி வேலை பக்தினாலே அந்த மாம்சத்தை கொண்டு போய் கொடுக்குறது, அது ஒன்றுமே ஒரு அனுஷ்டானம் தெரியாது, ஆச்சாரம் தெரியாது, பக்தி மாத்திரம் தன்னுடைய உயிரை கூட கொடுத்துருவோம்ன்ற அவ்வளவு அன்பும் கண்ணால் உருகி உருகி இருக்க முடியாதா? எத்தனை பேர் இருப்பாள் ஆச்சார ஆச்சாரமோ அனுஷ்டானமோ இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் சாஸ்திரம் தெரிஞ்சு விபூதி இப்படி தூரணம் பண்ணிக்கிறது பூஜை இப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சவரெல்லாம் இந்த கணக்கெல்லாம் சேர்றவா? இப்படியும் அநேகம் பேர் இருப்பாளுக்கு எல்லாரும். அதனால கடைசி முடிவில் அப்பாலும் அடிகார்ந்தார் அடியாருக்கும் அடியே. அப்பாலும்னா இந்த 63னா தமிழ் பேசுகிற ஊருக்குள்ளே தானே வச்சுருக்கோம். 63ன்ட்டு அது கன்னட ஒத்துணை இல்லைன்னு நடத்துவான் இல்லை, ஏதோ ஒரு கணக்கு முதல்ல ஆழ்வார்னார் இந்த கோச்சங்க சோழநாயனார்னு இருக்கிறதுக்குள்ள பழையவர் சோழராஜா, பழைய சோழராஜா அவர், அவர் தான் முதல்னு சொல்லலாம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னோடு இருக்கிறது அப்புறம் மணிக்கவாசர், இவரெல்லாம் அப்புறம் சுந்தர சம்பந்தர், இவரெல்லாம் கடைசின்னு வச்சுக்கிறோம். இல்லை பட்டணத்தாரோட முடிவுன்னு ஒன்றா வச்சுக்குவோம். ஏதோ ஒரு காலத்துக்குள்ளே தானே சுமார் 1000 வச்சுக்குவோம் இதுக்கும் அதுக்கும். அந்த 1000 முந்தியும் ஆறான் மகான்கள் இல்லையா, ஹிந்தியும் இருக்க மாட்டாளா அப்படின்னு. இப்போ ஒரு 10 முந்தி எங்கே பார்த்தாலும் எந்த சவத்துலேயும் எந்த தூண்லேயும் எந்த கோபுரத்துலேயும் எந்த கோவில்லையும் எந்த ஸ்கூல்லையும் இங்கே பார்த்தாலும் ஆஞ்சநேயர் 1 இருக்குன்னு எழுதிட்டு இருந்தால்தான் பரமபக்தம். 1 ஒரு 100 ஆஞ்சநேயர் எழுதிருக்கோம். அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் எழுதுறது, எந்த ஊருக்கு போனாலும் 1 கிருகிருகிருக்குன்ற அதே காரியமாக. ஒரு ராமருடைய பக்தர் ஆஞ்சநேயர்னா ஆஞ்சநேயருடைய பக்தராயிருந்தாவும் ஆஞ்சநேயன்ட்டு. அப்படி எத்தனையோ மகான்கள் இருந்திருக்காள், பிற்காலத்திலும் இருந்திருப்பா,
வேற தேசங்கள்லயும் சுகத்தா இல்லையா, உலகம் முழுக்க சுகத்தா இல்லையா, பதிரிகாசிரமம் கேதாரம் முதற்கொண்டு சிவலிங்கங்கள் திரியம்பகம் கேதாரம் மகாகாலம் உஜ்ஜயினி இப்படி இருந்த மகாட்சேத்திரங்கள்லாம் சோமநாதம் காசி இப்படி குண ஸ்ரீசீலம் இப்படி கணக்கு எல்லாமே அப்பேற்பட்ட இடங்கள்லையும் மகான்கள் இருந்துதானே, அப்பேற்பட்ட சிவக்கு இருந்துதானே நிறைய சிவக்ஷேத்திரங்கள் ஏற்பட்டிருக்கு. இங்கே நாயன்மார்கள் இருந்து சிவக்ஷேத்திரங்கள் வலுத்திருக்கிற மாதிரி அங்கேயும் மகான்கள் இருந்துதானே சிவக்ஷேத்திரங்கள்லாம் இருந்திருக்கு. அதனால அப்பேற்பட்ட வாழ்லரும் இல்லையா, நம்ம தேசத்துலேயும் இல்லை சிவசக்திங்கிறது. இன்னும் இப்போ இந்த ஆர்கியாலஜி இருக்காது பார்த்தா, இப்போ சமீபத்தில் இங்கேதான் ஒரு பத்திரிகையில் போட்டிருக்கான், ரஷ்யா முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, ஈஜிப்ட் முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, அமெரிக்கா முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, ஸ்வீடன் முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சிவலிங்கமாக இருக்குதுன்னு. அதுக்கு முந்தி எங்கள் பார்த்து லோகம் முழுக்க சிவலிங்கம் இருந்திருக்கு, சிவசக்தி இருந்திருக்குன்னுட்டு அந்த சமீபத்தில் போட்டிருக்கான். இங்கேயோ இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தேன், அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு ஓடிருக்கான். நிஜமாக போய் எழுதியிருக்கான் நிறைய, ஆனால் நானும் ரொம்ப நாளைக்கு வந்து கேட்டுன்னு இருக்கேன், கணக்காக எழுதியிருக்கேன். இங்கே ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், ராக்கி மவுண்டன் சொல்லிய கரை முழுக்க ஒரே சிவலிங்கமாக இருக்குது, இஜிப்டன் நைல் கரை முழுக்க சிவலிங்கமாக இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எத்தனையோ வந்து வயலெல்லாம் சிவலிங்கம் கிடைக்கிறது இல்லையோ, கணக்கு இல்லாமல் போகும் இல்லாமல் அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்தந்த நாடுகள்லையும் பார்த்தா ஒரே சிவலிங்கம் வந்துருக்கிறது. சூஜா லோகத்தில் சிரேஷ்டமாக இருந்திருக்கு பூலோகம் முழுக்க அப்படிங்கிறது. நம்ம நாட்டில் எப்படி இருக்கோ இதே மாதிரி தான் எல்லா நாட்டிலையும் இருக்குது. இப்போ கோவிலும் பூஜையும் நடந்துட்டு இருக்கு, பேர் இருக்காது நம்ம நாட்டில். அது இப்போ கோவில் பூஜை இருக்க நடக்கிறதுக்காலும் கோவிலும் கோவில் பூஜை நடக்காத சிவலிங்கம் ஒரு 100 கும்பி கூட இருக்கு நம்ம ஊரில். எந்த வயலில் போனாலும் சரி, எந்த மரத்தடியில் போனாலும் சரி, எந்த கரையில் போனாலும் சரி, கோவில் இல்லாத சிவலிங்கம் இருக்கு. சில சமயம் அந்த சிவலிங்கத்துக்கும் அதிர்ஷ்டம் வாசிக்கிறது, ஆறான் கோவில் விட்டுவிடுறான் உடனே கிடைக்கிறது அப்படியும் சில சமயங்கள் வாசிக்கிறது. இந்த மாதிரி சிவலிங்கங்கள் நிறைய பூலோகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் இருக்குதுன்னுட்டு அங்கங்கே பார்க்குறவா, பாக்கி இப்போ கிறிஸ்துவ மதமோ பௌத்த மதமோ மகோதி மதமோ இதெல்லாம் வர்றதுக்கெல்லாம் முந்தி ஜனங்கள் வந்து சிவபூஜா லோகம் முழுக்க பண்ணிட்டு இருந்திருக்கா அப்படிங்கிறதுக்கு அடையாளம் இருக்குதுன்னு சொல்கிறா. அங்கங்கே ஆர்க்கராஜிகள் பார்த்தவா எல்லாரும் இப்போ சமீபத்தில் இன்னும் இன்ன தேசம் இன்ன தேசம்னே கணக்கு பண்ணி சொல்லி வச்சுருக்கான், எழுதி வச்சுருக்கான். அந்த மாதிரி சுகத்தால் எங்கேயும் இல்லையா, இந்த 61 தமிழ் தேசத்துக்குள்ள இதுக்குள்ளே அடைக்கினா ஒரு அபசாரம் இல்லையா, அது மக்கள் நாம் வந்து அபசாரம் பண்ணதா இல்லையா அப்படின்னு நினைச்சிருந்த சுந்தரமூர்த்தி சாமி என்ன பண்ணினார், அப்பாலும் அடிசார்ந்தார் கடியாருக்கும் அடியே. அப்பாலும்னா நம்ம நாட்டு இந்த 63 பேரை சொன்னேனே, திருத்தொண்டர்களை சொன்னேனே, இந்த இங்கே நமக்கு தெரிஞ்ச தொண்டர்களை, நான் சரித்திரத்தில் தெரிஞ்ச தொண்டர்களை சொன்னேனே, இவர்களுக்கு இந்த இவர்கள் எந்த நாட்டுக்குள்ளே இருந்திருக்காளோ இதுக்கு அப்பாலும் எந்த இந்த நாட்டுக்கு பக்திக்கு நாடு கணக்கு கிடையாது, பக்திக்கு காலக்கணக்கு கிடையாது. அப்பாலும்னா இந்த கால வரைக்கும் அண்ணண்டை, இந்த தேசம் வரைக்கும் அண்ணண்டை, ஆறு ஆறு அடிசா இருந்தவரோ அவர்களுக்கு எல்லாருக்கும் அடிக்கிறார். அப்பா அப்படி தெரிவிச்சிருக்காரு, இப்போ அப்பாலும் அடிசா இருந்தார்னு ஒன்று எழுதியிருப்பார். ஒரு 63 அப்புறம் 71 அப்பாலும் அடிசா இருந்தார் மேலே ஒரு லேபிள் போட்டிருக்கோம், லேபிள் போட்டு இடத்துல. அதனால் அந்த அபச்சாரத்துக்கு இடம் வச்சுக்கலவா, இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகான்களை சொன்னோம், வாயால் அவளை சரித்திர சொன்னோம், தெரியாதவாள் எத்தனை பேர் இருப்போம். அதனால் ஒரு கணக்குக்குள்ளே கொண்டு வந்தால் பெரிய அபசாரம் அப்படின்னு அப்பால் முடிச்சா இருந்தார். இந்த தத்துவத்தை தான் தியாகிவாழ்னு சொல்கிறப்போ, எந்தரோ மகானுகாவல் அந்தருகி வந்தனம், எத்தனையோ மகான்கள் இருப்பா, விக்டோரியா மெடலும் வீரசக்கரமும் வாங்கினவன் எவனோத்தன் இருப்பான் அதிர்ஷ்டத்தினால, இவனை காட்டிலும் வீரன் இருந்திருப்பான், தியாகம் பண்ணியிருப்பான், அவனுக்கு தெரியாமல் போயிடுவான், அவனை சொல்கிறவாள் இல்லாமல் இருக்கும். அதனால் அன்னோன் சோல்ஜருங்கிறதுக்காக ஒரு ரீஃபண்ட் போடுறதுன்னு வச்சுருக்கா. இப்போ அந்த மாதிரி எந்தரோ மகானுபாவலும் அவளுடைய சுருவமே தெரியாது, அவள் இன்னாருன்னு தெரியாது அவளுக்கு. எவ்வளோ பேர் மனம் உருகி ரசிந்து பகவானை பிரத்யட்சமாக அடைஞ்சு, அதை தவிர வேறு மனுஷனையே நாம் லட்சியம் பண்ணுறதில்லை, பகவானை தவிர வேறு காரியம் நமக்கு இல்லை, உண்மையான பொருள் அதுதான், அந்த உண்மை பொருள் இடத்துல தான் நம்முடைய மனசு இருக்கணும்னு நினச்சவா எத்தனையோ பேர் இருப்பான். எந்தரோ மகானுபாவல் அந்தரிக்க வந்தனம் அப்படின்னா தியாகத்தான். அப்பால் ஒன்றி சார்ந்தார் கடியாருக்க முடியுங்கிற தத்துவம் தான் எந்தரோ மகானுபாவல் அந்தரிக்கே வந்தனம்ட்டு தியாகர்வாள் சொன்னேன். அப்படி எத்தனையோ பேர் இருந்தாலும் ஜனங்களுடைய மனசை நிறைய ஆகர்ஷிக்கிறவா, 61 பேர் இருக்கா, இவா ஆழ்வார்கள் நிறைய இருக்கா, இந்த மகான்கள் சங்கநூல்களில் அப்படின்னா கணக்குகளுக்கெல்லாம் இருந்திருக்கா. இருந்தாலும் நம்ம தேசத்தில் நமக்கு தெரிஞ்சத்தில் தமிழ் பேசுகிற தேசத்தில் இவா அதில் சேர்ந்தவளோ சேராமல் இருந்தாலும் சேர்ந்தாலும் சேராதனாலும் பட்டணத்தார் சாதி மாணவர்
ராமலிங்க சுவாமி இவ மூணு பேரையும் தெரியாததா கிடையாது தமிழ் தேசத்தில். என்னோட சூலூர் பேட்டைக்கு என்ன போனா என்னன்னு தெரியாம இருக்கலாம், மலையாளத்துக்கு போனாலும் தெரியாம இருக்கலாம். பட்டத்து பிள்ளைன்னா எல்லாருக்கும் தனக்கனும் ரொம்ப சொந்தக்காரன் மாதிரி அபிப்பிராயமா இருக்கு. அவர் யாரோ எந்த ஊர்ல இருந்தாரோ என்ன கதையோ நமக்கு தெரியாது. எல்லாருக்கும் நமக்கு சொந்தக்காரன், நமக்கு சொந்தக்காரன் ரொம்ப சொந்தம் ஞாபகம். பட்டத்தாருடைய அவன் பாட்டின பாட்டு நமக்கு தெரியுமோ தெரியாதா, இதுவும் நாலு லட்சத்தை வச்சுருந்தாவது ரொம்ப சொந்தமா. அதை காட்டிலும் பலாபழத்தை உதிச்சு கொடுக்குற மாதிரி உருகின்றே இருந்து தாய்மானவருடைய பாடல்னா அவ்வளவு பிரியம். இப்போ படிச்சவா படிக்காதவா எல்லாருக்கும் பிரியம் வந்திருக்கிறது ராமலிங்க சுவாமியோட. இப்போ ஒரு 50 வருஷமா அதுக்கு வந்து தாய்மானவர் பட்டணம் தான் ரெண்டு பேரும் தெரியும். சமீபத்தில் இருந்ததுனால ராமலிங்க சுவாமியுடைய உற்சவம் அது நடந்திருக்கிறது. இப்போ அந்த ராமலிங்க சுவாமிகள் நான் சென்னப்பட்டணத்தில் வந்து ஒரு 4 மூணு மாசத்துக்கு மேலே இருக்கிறதுனால சென்னப்பட்டணத்தை ஸ்தோத்திரம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதுக்காக இன்னைக்கு சென்னப்பட்டணத்தை ஸ்தோத்திரம் பண்ணுறதும் தீர்மானம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இத்தனை நாள் இந்த மண்ணில் உட்காந்துக்கு நன்றி இல்லாமல் விடணும் அது. அதனால இந்த ராமலிங்க சுவாமி என்ன சொன்னார், தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்து கந்தசுவாமி போல ஸ்தோத்திரம் பண்ணுறப்போ சென்னப்பட்டினங்கிறது தர்மம் இருந்தது. என்ன தர்மம் இருந்தது சென்னப்பட்டினத்தில், முகசில்ல பிச்சை கிடைக்காதவெல்லாம் மட்டும் பட்டுந்து கொடு வந்துடுறா, நிறைய வந்துடுறா. இவன் என்னடா பண்ணுறதா வாழேன்ட்டு யோஜனை பண்ணிட்டு இருக்கா, அவர் ரொம்ப நாளாக யோஜனை பண்ணிருக்கா, அதான தீர்மானம் பண்ணுவோம்னுட்டு நீ யோஜனை பண்ணிட்டே இருக்கா அந்த ப்ராப்ளத்தை தீர்மானம் பண்ணுறதுக்கு. இந்த தர்மம் இல்லை அவர் சொன்னது. தாய்மானவர் பட்டணத்தார் இவ ரெண்டு பேரும் தெரியாதவா தமிழ் பேசுறவன்ல ஒத்துணு இருக்க மாட்டான், தெரியாதவனே பார்த்தாளான்னு பார்க்கறதுக்காலும் ஜாஸ்தி உறவுங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அந்த மாதிரி தர்மம் மிகுந்தவர் சென்னப்பட்டணத்தில் இருந்த மாதிரி பாக்கி எங்கேயுமே இல்லை. தான் தர்மம் மிகு சென்னையர்னு சென்னத்தில் தர்மம் மிகுந்தான்னு சொன்னான். யார் இப்படி தர்மம் மிகிறது, யார் இருந்தா ராமலிங்க சுவாமியில் ஆரோச்சுன்னு சொன்னாலும் தெரியல. எனக்கு தெரிஞ்சதா ரெண்டு பேர் தீர்மானமாக தர்மம் மிகுந்தவாள் கேள்விப்பட்டிருக்கேன். பச்சையப்பன் பட்டணத்தார் எப்படி தெரியாதவாள் இல்லையோ, தாய்மானவர் எப்படி தெரியாதவளோ, பச்சையப்பனை கேட்காதவாறு இருக்க மாட்டான். பச்சையம்மா ஹைஸ்கூல் காலேஜ் வச்சதுனால இல்லை, எங்கே பார்த்தாலும் எந்த கோவில்லையோ எந்த ஊர்லேயோ பச்சையப்பன் திரு இல்லாத ஊர் அநேகமாக இருக்காது. பட்டணத்தில் கூட இருக்கும் பச்சைப்பன் திரு, பச்சையப்பன் திரு பட்டணத்தில் கூட இருக்கு. நான் திருவிடம்பரத்தில் பார்த்துருக்கேன், கும்பகோணத்தில் பார்த்துருக்கேன், எங்கெங்கே க்ஷேத்திரங்களோ எந்தெந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவில் வாசலில் ஒரு மயில்கள் மாதிரி ஒன்று போட்டு நல்ல பச்சைப்பா சர்மம் அவருடைய சம்சாரம் எழுதி வச்சு ஒவ்வொரு கோவிலையும் எழுதி வச்சுருக்கேன். கோயில்னு பேர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோயில்னா ஸ்ரீரங்கத்துக்கு பேர், சைவ சம்பிரதாயத்தில் கோயில்னா சிதம்பரம்னு பேர், கோயில் மூத்த திருப்பதிகம்னா சிதம்பரம் அர்த்தம், கோயில்னா சிதம்பரம் அர்த்தம், கோயில் ஒழுகுன்னா ஸ்ரீரங்கம்னு அர்த்தம், கோயில்னா வைஷ்ணவாள் கோயில்னா அதுக்கு தான் பேர். வைஷ்ணவாள் கோயில் திருமலை பெருமாள் கோவில்னு பேர். திருமலைங்கிறது திருப்பதி, எத்தனை மலை இருந்தாலும் பெருமாள் கோவில்ங்கிறது காஞ்சிபுரம், கோயிலுங்கிறது ஸ்ரீரங்கம், கோயில்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில்னா காஞ்சிபுரம் அப்படின்ட்டு. இப்போ ஆனால் வைஷ்ணவ திருப்பத்தில் பேசுனா நான் காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தேன்னா சரிய ரொம்ப மத்த வைஷ்ணவன் திருமணம் பண்ணுவேன். பெருமாள் கோவிலுக்கு இருந்தேன்னு சொன்னதே தவிர காஞ்சிபுரத்துக்கு இருந்தேன்னு சொன்னா பெருமாள் கோயில் சொல்லியாகணும். அந்த மாதிரி கோயிலுங்கிறது ஸ்ரீரங்கம், கோயிலுங்கிறது சிதம்பரம். இந்த ஸ்ரீரங்கத்திலையும் சிதம்பரத்திலையும் நித்தியம் எவ்வளவு தர்மம் நடக்கிறதோ அவ்வளவு தர்மத்திலேயே பாதிக்கு மேல தர்மம் மணலி குடும்பத்தினுடைய தர்மம். இன்னும் மணலி முதலிய சின்ன முதலியாருடைய அந்த வம்சத்தினுடைய தர்மம் அது சென்னப்பட்டணத்தில் இருந்தவா, அவள் எப்போதும் சென்னப்பட்டணத்துக்கு பிரபுக்கள் அவ மணலிங்கிறது. அதே மாதிரி சில்ற கோவில், பெரிய கோவில், சின்ன கோவில், எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அக்ரஹாரங்கள், எங்கே பார்த்தாலும் தானம் தர்மம் எல்லாம் பண்ணினது மடத்துக்கு முதுகுல தர்மம் பண்ணியிருக்கா. அங்கேருந்து பச்சை முதலியார் வரும் அவருடைய சம்சாரம். பரம்பரை பிரபு மணலி முதலியார் ஒரு சின்ன கூலி வேலை பண்ணி கூலிக்கு முதல்ல போய் இதுலேருந்து இவ்வளோ லோக
இதுல உத்தனும் அந்த மாதிரி சர்ம பண்ணலைன்னு அவ்வளவு சொன்ன முடியாத ஒரு பெரிய வேத பாடசாலைகள். இப்ப இந்த பசுபாஸ் காலேஜ் இருக்கு, முதல்ல வேத பாடசாலையா இருந்து, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் சேர்த்து, அதுக்கப்புறம் மேல அப்புறம் பெரிய காலேஜா, இது ஸ்தானத்துக்கே முக்கியமான ஒரு காலேஜா ஏற்பட்டு வச்சு இந்த இடத்துல சென்னையில காஞ்சிபுரத்துல சிதம்பரத்துல அதே மாதிரி அங்கேயும் வேத பாடசாலை, இங்கேயும் வேத பாடசாலை, இங்கேயும் வேத பாடசாலை வச்சிருந்தா அது இப்ப வேத பாடசாலைக்கு ஆளும் வரதில்லை. ரெண்டாவது இப்ப இருந்தா அதோட ஜீவனத்துக்கும் புரியும் இல்லையா, ஜீவனத்துக்கு உயர்வா இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கூலா வச்சு அப்புறம் காலேஜா வச்சு அந்த மாதிரி எப்படியோ அந்த தர்மமானது பெருசா நடந்துருக்கு. அதனால மணலி முதலியாரையும் பச்சை முதலியாரையும் தான் நினைச்சிருந்து சொல்லியிருக்கணும் போல இருக்கு. ராமலிங்க சுவாமி இந்த தர்மமிகு சென்னையர் கந்த ஹோட்டத்தில் வளர்ந்து கந்தசாமி சுவாமிய சொல்றப்போ தர்மமிகு சென்னையர்னு சொன்னார். ஆனால் நமக்கு தெரிஞ்சது ரெண்டு பெரிய பிரபுக்கள் பூலோகத்தை நமக்கு இன்னொரு உலோகத்தில் ஒருத்தர் இவ்வளவு பண்ணினாலோ பண்ணலையோ சந்தேகம். இன்னொரு தேசங்கள அவ்வளவு பெரிய காரியம் மணலி முதலியாரோட குடும்பமும் பச்சை முதலியாரும். மணலி முதலியார் குடும்பம் சொல்லலாம் பரம்பரையா, பச்சை முதலியார் அவர் தான், அவரோட ரெண்டு பேர் தான் அவா பரம்பரை பிரபுக்கள். இவ்வளவு வித்வான்களை தான், இவ்வளவு சங்கீதத்தை தான், இவ்வளவு தர்மங்களை தான், இவ்வளவு கோவில் தான் ஆதரிப்பிச்சிருப்பாள்னு சொல்ல முடியாது. நாம் பால்யத்தில் 1907 இதுக்கு கொள்ளடம் தாண்டி ஆணிக்காரஞ்சித்திரம் தாண்டினோடனே போன இங்கிருந்து இந்த ஆறுகாட்டு பக்கத்தில் கலவேங்கிற கிராமத்தில் பெரிய ஆச்சாரியாட்டு இருந்தா, அங்கிருந்து நாம் கும்பகோணத்துக்கு போகிற காலத்தில் முதல்ல இந்த கொள்ளடம் தாண்ட வேண்டியிருந்தது. அப்போ பழைய பாலம் இருந்தது. நான் இங்கே கலவைக்கு வரத்துக்கு முந்தி சிதம்பரத்துலாம் இருக்கிறப்போ திரும்பியும் கலவையிலேருந்து 1907 இதுக்கு போகிறப்போ கும்பகோணத்துக்கு போகிறப்போ பழைய பாலம் போயிட்டு கொள்ளடத்துக்கு தான் நடந்து போக வேண்டியிருந்தது. அந்த சமயத்தில் அது தாண்டினோடனே கொள்ளடத்துக்கு அக்கறை தாண்டினோடனே ரெண்டு ஒன்று மைல்ல புத்தூர்னு ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு சத்திரம், ஒரு வேத பாடசாலை, இது ரெண்டும் நடந்துட்டு இருந்தது. நான் போனன்னைக்கு சனிக்கிழமை ஒரு 200 பேர் ஏழைகள் பரதேசிகள் எல்லாருக்கும் எண்ணெய், அத்தனை பேருக்கும் இலை போட்டு சாப்பாடு. அதில் சுமாராதன் ஆனோடனே எத்தனை பேருக்கும் இலை போட்டு சாப்பாடு, எல்லாருக்கும் எண்ணெய், எவன் வந்தாலும் எண்ணெய். வேத பாடசாலை பையன்களுக்கு வேற ஒரு பாடசாலை அவ்வளவு பையன்களுக்கு கவனம் கிடையாது, அவ்வளவு நல்ல கவனம். இது மணலி முதலியாருடைய பாடசாலை. இது ஸ்ரீரங்கத்தில் வேறு பாடசாலை வச்சிருக்கா, சிதம்பரத்தில் அத்தனை பேர் இஷ்டத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அதோடு கூட அங்கே தனியாக ஒரு வேத பாடசாலை புத்தூருங்க கிராமத்தில், அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு இடத்துல அவ்வளவு அந்த குடும்பத்தில், அதனால் மணலி குடும்பத்தில் இப்போ தீஷ்டுவாள், இப்போ தீஷ்டுவாள் கீர்த்தனை கீர்த்தனை சொல்கிறேன், இந்த தீஷ்டுவாளுடைய ஆதரவு தீஷ்டுவாளை ஆதரித்து இவ்வளோ தூரம் முன்னுக்கு கொண்டு வந்தது, சங்கீதத்தில் கூட முன்னுக்கு கொண்டு வந்தது மணலி முதலியாருடைய ஒரு ஆதரவு தான் அவளுக்கு. அந்த மாதிரி ரெண்டு குடும்பம் லோகத்துக்கு முழுக்க, ஒன்று குடும்பம் ஒன்று ஒரே ஆள் பச்சையப்பன் அவர் தான். அந்த மாதிரி ரெண்டு இருந்தது. அதனால் தர்மம் இருந்தது. அந்த தர்ம வாசனை இன்னும் விடலேன்னு தோணித்து எனக்கு பட்டணத்தில். பச்சை முதலியார் எவ்வளவு பரம ஏழையாக இருந்து நிறைய பொருள் மகாலட்சுமியுடைய கட்டாட்சத்தினால கிடச்சி அது அவ்வளவும் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினாரோ, பொருள் கிடைச்ச மாதிரி பரம ஏழையாக இருந்து நாமகள் சரஸ்வதியினுடைய கட்டாட்சம் நிறைய பித்து பண்ணினால நம்ம தேசத்துக்கே முதல் கீர்த்தி முத்துசாமி இருவாளால். இப்போ ஹைகோர்ட் ஜட்ஜினா முத்துசாமி தான் பேர். இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தானா, அப்படியே லாந்தல்ல ஆசிட்டு இருந்தாருன்னு கதை. முன்சிபாலிட்டி கூட கிடையாது இருக்கப்போ தெருவிழாந்தல், தெருவிழாந்தல்ல படித்து அந்த மாதிரி வந்து இன்றைக்கும் ஹைகோர்ட் ஜட்டுனா ஆறுனா முத்துசாமியர்னு அர்த்தம். பாக்கி ஹைகோர்ட் ஜட்டுனா எதுக்கும் பேர் தெரியாது, ஹைகோர்ட் ஜட்டுனா முத்துசாமியர்னு சினானிமஸ். அந்த மாதிரி உட்காண்டிருக்காவ. அதே மாதிரி ஏழையாக இருந்து எங்கேயோ ஆறாத்து வீட்லையாவது இப்படியே சாப்பிட்டுண்டு தமிழே வளர்த்து உலகத்தில் இப்போ சங்க நூல் சிலப்பதிகாரம் அது இது சகல நூல்கள் ஏதாவது இருக்குது, தமிழுக்கு ஒரு புஸ்தகம் இருக்குதுன்னு வந்து தானே
அவ்வளவு புஸ்தங்களையும் இப்ப எடுத்ததுன்னு அவருக்கும் அதே மாதிரி அவ கீர்த்தி வங்காம சமீபத்தில் நாவல்லாம் பார்த்து இருந்தது சாமநாதிரவ. அவளும் சாஸ்வதமா அவளுடைய ஒரு ஞாபகம் எல்லாருக்கும் வரத்துக்கும் ஏற்பாடு பண்ணிவிட்டா கிருஷ்ணசி காலேஜில். ஹைகோர்ட்ல அவளுக்கு ஸ்தானம். ரெண்டு பேரும் இந்த பொருள்ங்கிறது இல்லாமல் சரஸ்வதியினுடைய கல்வி நிறைஞ்சு வளர்ந்தது வழங்கினது இவா ரெண்டு பேர் இந்த இடத்துல. அவளும் தர்மத்தை விடலை. முத்துசாமி வாழும் கிராமத்தில் அவள் உத்தியோகம் பண்ணி சம்பாதிச்சதுலேருந்து உத்தியோகம் பண்ணி சம்பாதிச்சா பச்சை முதலியார் மாதிரி அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. அதனால அவர் பழைய இருந்து லட்சுமி வீட்டாட்சம் வந்துட்டு இருக்கு. வேலை செஞ்சு சம்பாதிச்சா நிறைய சம்பாதிச்சா உத்தியோகம் பண்ணினா ஒரு கணக்கு உள்ள தான் இருக்கணும். அப்படி சம்பாதிச்சாதான் அதுலேருந்து அவளும் ஒரு தர்ம பாடசாலை ஒன்று வச்சு வச்சா இப்போ அது அந்த ஞாபகத்துக்காக அப்படி அப்படி மாதிரி திருச்செந்தூரில் இப்போ ரெண்டு வேதம் சேர்ந்து பாடசாலை இப்போ நடக்கிறது அவருடைய ஞாபகத்துக்காக. அவள் அம்சத்தில் இருக்கிற ஒரு குழந்தை திருச்செந்தூரில் பாடசாலை நடந்துட்டு இருக்காள். மாயோரத்தில் இருந்து ரொம்ப நாள் என் பாலியத்துலாம் மாயோரத்தில் விசேஷம் நடந்துட்டு இருந்தது. முத்துசாமி இருவாள் பாடசாலை வச்சு அதுக்கப்புறம் அவங்க திருச்செந்தூரில் அந்த பாடசாலை நடந்துட்டு இருக்கு. சாமிநாதி இருவாள் முத்துசாமி இருவாள் சம்பளம் கூட இல்லை சாமிநாதி இருவாளுக்கு. உழைச்சது தமிழுக்குன்னு எத்தனை வயசு 80 வயசுக்கு மேல வரைக்கும் அந்த க்ஷணம் வரைக்கும் உழைச்சது அயிர்வாள். அதனால அயிர்வாள்னே பேர் வந்துட்டு அவளுக்கு. அவர் நான் போனேன், நான் ஒரு வருஷம் சிவராத்திரிக்கு போயிருந்தேன் காளஹஸ்திக்கு. சிவராத்திரிக்கு மறுநாளைக்கு சுவாமி அந்த மலையை காளஹஸ்தி மலையை சுற்றுறதுண்டு. அது நல்ல வெயில், மாசி மாசமா பொங்குனி மாசம் ஆரம்பிச்சுடும் சித்திரை வெயில், நல்ல வெயில். அந்த வெயில்ல சுவாமி ஒரு 10-12-13 மைல் சுத்தி வரும் மலையை சுத்தி. அது மலையை சுத்திரமா இருந்தானே கேட்க வேண்டாம் அங்க இருக்க முடியாத வெயில். இப்படி சுத்தி வரப்போ ரொம்ப கடுமையான இடத்துல அவ ஒரு கண்ணி பந்தல் வச்சிருந்தா சாமநாயகர். அந்த சிவபக்தியினுடைய அடையாளம், சிவபக்தால் தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு பின்னோடு வருவா. அவளுக்கு எந்த இடத்துல ரொம்ப தாபம் இருக்குமோ அந்த இடத்துல ஒரு கொண்டு போய் தண்ணி பந்தல் அவளுக்கு சொந்த செலவுல இருந்து சாமநாதியர் சம்பாதிச்சவனது சூட்சமான சிரமம். அவர்களுக்கு பணம் சூட்சமாக வர மாதிரி தர்மமும் சூட்சமாக தவிச்ச சமநாயிருவார். இப்போ மனித மொழியா தர்மம் பச்சை மொழி தர்மம் எல்லாத்துக்காலும் பெரிய தர்மமாக தோணிச்சுனேக்கு. அந்த இடத்துல கொண்டு போய் அவரை வச்சு சமநாதிரு அந்த தவிச்ச இடத்துல நான் ஒரு நாளைக்கு அந்த வெயிலில் போயிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு போயிட்டு வந்து என்ன 3 மாதம் சிரமப்பட்டேன் இங்கே அந்த வெயிலில் போயிட்டு வந்து சிரமம். அதனால் அப்போ ஏற்பட்ட தவிக்கிறவாளுக்கு அந்த இடத்துல ஒரு தண்ணி புத்தகம் வச்சிருந்தேன். அந்த மாதிரி சென்னையில் தர்மம் மிகுந்திருந்ததுன்னுட்டு. ஆனால் இன்னொருத்தர் சொல்கிறது இன்னொருத்தர் சொல்கிறதுக்காக தான் இவாளை தவிர இந்த மாதிரி கீர்த்தி சாஸ்வதமாக இருக்கிறதுக்கு முத்துசாமி இருவாள் ஆரம்பத்தில், நமக்கு தெரிஞ்ச கடைசியில் இருவாள் மத்தியில், இன்னொருத்தருடைய மூர்த்தியும் நமக்கு ஞாபகப்படுத்தின்னு இருக்கு விகிருஷ்ணன் இருவாள். இப்போ இவ்வளோ தர்மம் சொல்கிறதுல அவரை பற்றி ஒரு நாளைக்கு சொல்ல முடியும் எனக்கு. ஒரு நாளைக்கு இந்தியன் பேங்க்லேருந்து அந்த அதில் சேர்ந்தவள் எல்லாரும் மடத்துக்கு ஒரு நாள் கைங்கரியம் பண்ணணும்னுட்டு மடத்து செலவெல்லாம் எத்தனை செய்யணும்னு இந்தியன் பேங்கில் இருக்கிறவெல்லாம் சேர்ந்துருந்து ஒரு நாளைக்கு வந்திருந்தேன். பகலில் அவளுக்கு ஏதான ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னேன். அப்போ சொல்லிவிட்டேன் கிருஷ்ணன் அவளை பற்றி. பாக்கி பேரை சொல்லலையேன்னு மறந்து இது குறையா இருந்தது எனக்கு. அதனால மணலி முதலியார்கள் பச்சைப்பன் தான் சின்ன பூர்வம் இருக்கு. பச்சைப்பனாக தான் இருந்தார் முழுக்க. இப்போ பச்சைப்பன் கல்லூரின்னு போட்டிருக்கு. அவருக்கு முதலியார் டைட்டில் கூட அவருக்கு ஆசை இல்லை, வேண்டியது இல்லை அவருக்கு. அப்புறம் முத்துசாமி இருவாள்
கடைசியில் பரம சூட்சமாக ஆயிடுவாள். இவாளெல்லாம் சேர்த்து சொல்லணும்னு நினைத்து கிருஷ்ணா ஒரு வாழ அன்னைக்கு ஒன்றா அவள்லாம் வந்திருக்கு இன்னைக்கு சொல்லிவிட்டேன். இருந்தாலும் எல்லாரையும் சொல்கிறப்ப அதுவும் அன்னைக்கு என்ன சொன்னேங்கிறது அதையும் சொல்லிடுறேன். இப்போ உலகத்தில் சொல்கிற வழக்கம் உடல் பொருள் ஆவி மூணையும் அர்ப்பணம் பண்ணினான்னு சொல்கிறது வழக்கம். ஸ்ரீகிருஷ்ணாமியர் இதெல்லாம் யோஜனை பண்ணாமல் இருக்கார். அவர் பால்யத்திலேயே இங்கே வந்து இங்கே ரெண்டா நமக்கு இன்னும் வெச்சியல் பண்ணி இன்னும் பணமே வராது போல் இருக்கேன். எங்கள் ஊரை விட்டு வேறு எங்கள் ஊருக்கு வரும் செலவு மாத்தம் ஜாஸ்தியாது பட்டணத்தில். அதனால் வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போனால் போகிறது ஒரு முண்டு மூட்டை கட்டின்னு ரயில் கூட புறப்பட்டார்னு கதை. இங்கே வந்து அவ்வளவு ரொம்ப சமதிசையில் இருந்து கூட இது அப்புறம் ஈஸ்வரனுடைய கட்டாட்சத்தினால அவரும் ஒரு பேர் வாங்கிட்டு இந்த ஊரில் சென்னையில் நல்ல காரியங்கள்லாம் செய்கிறதுங்கிற ஒரு அனுகிரகம் ஈஸ்வரனால் கிடைச்சது இருக்கு. அந்த கிடைச்சது மாத்திரம் இல்லாமல் பெரிய காரியம். விவேகானந்தர் நம்ம இந்தியா தேசத்துக்கே ஒரு பெரிய கீர்த்தி. இந்திய தேசத்துக்கு அமெரிக்காவினாலே டாலர்னால கீர்த்தி இல்லை, குண்டுனால கீர்த்தி இல்லை, குண்டு போடுறதுனால கீர்த்தி இல்லை, பணம் இருக்கிறதுனால கீர்த்தி இல்லை. உண்மையும் தத்துவமும் பெருச பெரிய நிதியாக இருந்திருக்கு. அந்த நிதியை கொண்டு போய் சொல்கிறேன்னு சொல்லி அப்போ அமெரிக்காவில் இருக்கும்போதான பூலோகத்தில் போனையான சகல மதங்களுடைய கான்ஃபரன்ஸும் நடக்கிற காலத்தில் அதில் போய் இவருக்கு சமானம் கிடையாதுன்னு பேர் வந்து இப்போ இவரால் இல்லை இவரால் இந்தியாவுக்கே வாஸ்தவம் உண்மையான தத்துவம் தெரியணும், சாந்தி வேணும், உண்மை மதமானது இருக்குன்னா இந்தியாவினுடைய ஒரு சாயில் தான் இருக்குங்கிற ஒரு கீர்த்தி சம்பாதிச்சுட்டு வந்தார் விவேகானந்தர். அந்த விவேகானந்தருக்கு போகிறதுக்கு ரயில் சார்ஜ் இல்லை. இங்கேருந்து ராத்திரியே உட்காந்து தைரியமாக போகணும்னு சொல்லி உட்காந்து ஏதோ கொஞ்சம் வசூல் வசூல் பண்ணி இவரும் கையெழுந்து கொடுத்து அவர் இந்த மாதிரி கிளப்பி விட முடியாத ஒரு சௌகரியம் அப்புறம் வீகிருஷ்ணாமிக்கு கிடச்சிது. அந்த காலத்தில் சென்னையிலிருந்து அவர் பங்காலில் இருந்தாலும் பட்டணத்திலிருந்து தான் புறப்பட்டார். இங்கேருந்து வீகிருஷ்ணாவுடைய புரோத்சாகத்தினால விவேகானந்தர் எப்படி பூலோகம் முழுக்க தெரிஞ்ச மனுஷன் நம்ம இந்தியா தேசத்தில், அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக பூலோகம் முழுக்க தெரிஞ்ச மனுஷன் ஒரு முன்தலைக்கு நமக்கு அடுத்த முன்தலைமுறையில் இவள் அயிர்வாள் சாமன அயிர்வாள் படித்தவாள்ல அயிர்வாள் மாதிரி சாஸ்திரி ஒருத்தர். சாஸ்திரின்னா ரைட் ஹேண்ட் ரூல் சாஸ்திரி தான் சாஸ்திரின்னு பேர். அவரை ஒரு ஸ்கூல் ஆச்சார இருந்தாலும் உற்சாகப்படுத்தி அவருக்கு சிக்ஷை பண்ணி உட்காந்து வச்சு அவருக்கு நல்ல ஸ்தீவி கொண்டு வந்து முழுக்க கிருஷ்ணாமியர்வாள் விவேகானந்தர் சீனா சாஸ்திரி இவர் ரெண்டு பேரும் பூலோகம் முழுக்க நம்ம தேசத்தில் இருந்து இந்தியா தேசத்தில் பிறந்து பூலோகம் முழுக்க தெரிஞ்சவா இவர் ரெண்டு பேர். இவர் ரெண்டு பேரையும் இவ்வளோ தூரம் முன்னுக்கு கொண்டு வந்து அங்கேருந்து போய் உற்சாகம் படுத்தி அவளுக்கு பணத்தினால் உற்சாகமும் படிப்பினால் உற்சாகமும் தைரியத்தினால் உற்சாகம் எல்லாத்தையும் பண்ணி இவளை ரெண்டு பேரையும் அபிவிருத்தி கொண்டு வந்தது ஸ்ரீகிருஷ்ணன் ஒன்று அந்த காலத்தில். அப்படியே ஒரு கிடைச்சிது. இப்படி கிடைச்சதோட கூட உடல் பொருளாதி மூணையும் அர்ப்பணம் பண்ணணும்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். நான் அந்த மாதிரி என்ன அர்ப்பணம் பண்ணுறதுன்னு அவள் யோஜனை பண்ணுறதுக்காக தோணித்து நானாவது ஊகம் பண்ணுறேன். உடல் பொருளாதி மூணையும் நம்ம அர்ப்பணம் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. உடல் பொருள் ஆதி இந்த மூணுக்கும் ஏதாவது அர்ப்பணம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணதாக தோணித்து. அதுக்காக முதல்ல மனுஷன் சட்டுன்னு கஷ்டம்னா ஏதோ வயசை வலிக்கிறது தலை வலிக்கிறது ஜலதோஷம் பிடிக்கிறதுன்னா உடனே அதுக்கு அப்போ தற்காலம் உடனே நிவர்த்தி பண்ணி ஆகணுங்கிறது. பணம் வேணும்னாலும் கடன் கடன்னா பாட்டுக்கும் வாங்கிட்டே இருக்கும் கடன் ஏறிண்டே இருக்கட்டும் என்னைக்காவது அப்புறம் வரும் கடைசியில் ஊத்துறவங்க. உடம்புக்கு வந்துட்டுன்னா என்னடாது இது உடனே என்னைக்கிடா இது நிவர்த்தி ஆகணும்ட்டு உடனே நிவர்த்தி பண்ணணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடல் நல்லது என்ன இருந்தால் தான் ஏதோ நல்ல காரியமாவது நல்லா பண்ண முடியும். ஒரு பரோபகாரமோ ஒரு பகவத் தியானமோ ஒரு
கர்மானுஷ்டானமோ இதெல்லாம் பண்ணலாம்னா உடல் என்ன இருந்தால் தான் பண்ண முடியும். அதுக்கு நம்ம நாட்டில் மகர்ஷிகள் எந்த மாதிரி ஒரு மூலிகைகளையும் இதுகளையும் சொல்லிருக்காளோ அது மங்கி போச்சு, அதை விருத்தி பண்ணி உடலுக்கு அனுகூலம் பண்ணுவோம்னு என்னுடைய தகப்பனார் பேரை வச்சு வெங்கட்ரமணன் பேர் அவருடைய தகப்பனா இருக்கு. அதனால உடலுக்காக உடல் அர்ப்பணம் பண்ணுறதுக்குன்னு பதிலாக உடலுடைய நலத்துக்காக அர்ப்பணம் பண்ணுவோம்னுட்டு முதல்ல வெங்கட்ரமணா டிஸ்பென்சரிக்கு இதை தான் சம்பாதிச்ச பணத்தை மூலதனமாக வச்சு அது எப்பவும் நடக்க முடியாத அதுக்கு ஏற்பாடு பண்ணி உடலுக்கு அர்ப்பணம் பண்ணினார். உடல் இருந்தாலும் உடலுக்குள்ள உயிர் இருக்க ஆத்மா, ஆத்மாவுக்கு ஒரு சாந்தி வேணும், ஆத்மாவுக்கு ஒன்று தெரியணும், ஆத்மாவானது வெறும் கீழ்நிலை இருக்கக்கூடாது, அது கொஞ்சம் எலிவேட் ஆகணும், உயர்நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் சாஸ்திரம். அதுவும் மகர்ஷிகளால் உடலுக்கு சிகிச்சைக்காக சொல்கிற மாதிரி ஆத்மாவுக்கு சிகிச்சை இருக்க முடியாதது பாபம், அதை நிவர்த்தி பண்ணுறது சுத்தி பக்தி ஞானம் இவைகளெல்லாம் வளர்க்கறதுக்கு அதுதான் சாஸ்திரம்னு பேர். அந்த சாஸ்திரங்களையும் அதே மகர்ஷிகள் பண்ணியிருக்கேன். இந்த வைத்தியம் பண்ணுற மாதிரி இந்த வைத்திய சாஸ்திரம் மாதிரி ஆத்மாவுக்கு வைத்திய சாஸ்திரம் அது. அந்த சாஸ்திரத்தை வளர்க்கறதுக்காக ஆவிக்கு அர்ப்பணம் பண்ணினார் சம்ஸ்கிருத காலேஜ். தர்மமிகுன்னு சொல்கிறதுக்கு அந்த மாதிரி மத்திய இருக்கிறவளை விட்டுட்டேங்கிறதுனால உடலுக்கு ஒன்று அர்ப்பணம் பண்ணினார், ஆவிக்கு ஒன்று அர்ப்பணம் பண்ணினார். அதுக்கு ஒரு காலேஜ், அதுக்கு ஒரு வைத்தியசாலை வச்சார், இதுக்கு ஒரு காலேஜ் வச்சார். தியானம் பண்ணுவானாலும் சரி, பரோபகாரம் பண்ணாலும் சரி, தத்துவங்களை தெரிஞ்சுக்கணுமானாலும் சரி, ஆத்துல சாப்பாட்டு இல்லைன்னு என்ன பண்றது, எல்லாம் கடனா போச்சு என்ன பண்றது, பொருள் இருந்தானே எல்லாத்துக்காக வேண்டியிருக்கு. உடம்புக்கு சிகிச்சை பண்ணிக்கணுமானாலும் அதுக்கும் பணம் வேண்டியிருக்கு. ஒரு நிஷ்டம் பண்ணும் தியானம் பண்ணுவாலும் சொல்பமாவது ஆகிறோம், ஒரேடியாக சாப்பிட்டுட்டாலும் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தானே மருந்து சாப்பிட்றது, படுத்துக்கிறது, தூங்குறது, பரவல்றது, அதுதான் சரியாக போயிடும். இல்லாமல் வியாதி வர்றது, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றது, இதுதான் கஷ்டமாக போயிடும். மிதமாவது ஆகாரம் பண்ணி ஆகணும். பகவத்கீதையில் தான் சொல்லிருக்கார், நாத்தியஸ்னத சுயோகோஸ்தி நச்சயகாந்த மனஸ்னத. நிறைய சாப்பிட்டாலும் அவனுக்கும் யோகமோ தியானமோ ஒன்றும் கிட்ட வராது. ஜவுன்றது பண்ணு கொட்டாவி தான் வரும். ஒரேடியா பட்டி பசி போட்டான்னா அவனு கண்ணெல்லாம் உள்ள போயிடும், ஒன்றும் சொன்னாலும் ஒன்றும் புரியவும் புரியாது. அதனால ஏதாவது சொல்பம் ஆகாரம், மிதமான ஆகாரம், மிதாகாரம் இருக்கணும். அதுக்கு பொருள் வேணும். அது கடனாளியாக இருந்துட்டு இருந்தானே அவன் பாட்டுக்கும் வீட்டை ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டான், சாமான் எடுத்த ஏலம் வந்துட்டான், நிலத்தை ஏலம் வந்துட்டு அப்படின்னு போயிட்டு இருந்தானே, அடுத்த வீடு எங்கே போகிறது, வாடகைக்காரன் வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னா அப்படி இந்த கவலையெல்லாம் இருந்துதானே நல்ல காரியம் செய்ய முடியாது. அதனால பொருள்னாலையும் உபகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, பொருள் வளர்றதுக்காக நாம் ஏதாவது அர்ப்பணம் பண்ணணும்னு யோஜனை பண்ணி இந்த ரெண்டு காலேஜ் மாதிரி உடல் பொருள் ஆவிங்கிறது உடலுக்கு ஒன்றாச்சு ஆவிக்கு ஒன்றாச்சு நடுவில் இருக்க முடியாத பொருளுக்கு, அதுக்காகத்தான் இந்தியன் பேங்க் வச்சிருக்காருன்னு தோணிக்கிறாங்க. அவர் தான் ஆரம்பித்தார் அந்த சமயத்தில் பேங்க் வச்சார். முதல்ல பேங்க்னால அநேகம் பேருக்கு கடன் நிவர்த்தியாகி கொஞ்சம் கட்டுப்பாட்டோட அவளுக்கு கஷ்டப்பட்டு மோசம் பண்ணிடுவோங்கிற ஒரு பயம் இல்லாமல், வேற இன்னொருத்தர போய் கடன் வாங்கினாலும் மோசம் பண்ணி பண்ணி அடியோட மோசம் பண்ணுங்கிற எண்ணத்தோடையே அந்த மாதிரி பண்றதுனால அப்படிலாம் இல்லாமல் ஜனங்களுக்கு நியாயமா யோக்கியாளா இருந்தாலும் அவளுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லாம நிவர்த்தி பண்றதுன்னு ஒண்ணு. பேங்க் வச்சதுனால அநேகம் பேர் வந்து லேவாலயம் பண்ணின்றதுனால லாபம் முழுக்க அவங்க பேங்க்ல வேலை செய்யறவாலே அநேகம் பேர் ஜீவிக்கிறா. ஒரு பேங்க் வச்சோம்னா எத்தனையோ இருக்க ஒரு ஏழைகளுக்கு ஜீவனத்துக்கு கொடுக்கறதுக்கும் காரணமா இருந்தது, அவளுக்கும் ஒரு பொருள் உண்டாருது. அதனால கணக்கா யோஜனை பண்ணி ரொம்ப சூட்சமா தர்மம் பண்ணினார் சாமநாதீர்வர். எல்லை இல்லாத தர்மம் பண்ணினா அவள் எல்லாரும் படிச்சவர் அனுப்பினால கணக்கா பண்ணி மூணுக்கு மூணு செய்யணும், உடல் பொருளாகி மூணுக்கு மூணு செய்யணும் அப்படிங்கிற உத்தேசத்தோட ஒரு பேங்கையும் வச்சு
அந்த சமயத்தில் இந்தியன் பேங்க்குன்னு பேர் வச்சாலே கோவிச்சுக்குவா வெள்ளக்காரெல்லாம். அப்போ நேட்டிவ்னு சொன்னால் தான் சந்தோஷமாக இருக்கும். சேர்வாளுக்கு இந்தியன்னு தஞ்சில் நூட்டானா நேட்டிவுக்கு பதிலாக உருன்னு கோவிச்சுக்குவா அந்த காலத்தில். அப்படி இருந்த காலம் அந்த காலமானது. அது கூட ஒரு உதாரணம். அந்த காலங்களில் வெள்ளக்காரர்களுடைய நாகரிகம் தான் ரொம்ப பெரிய நாகரிகம், நம்ம நாட்டில் இருந்ததெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னு ரொம்ப மட்டம். இவளுக்கு நல்ல நடத்தையும் கிடையாது, குணமும் கிடையாது, தைரியமும் கிடையாது அப்படின்ட்டு, நல்ல குணங்களும் கிடையாது, நல்ல நடத்தையும் கிடையாது, நல்ல தைரியமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தீர்மானமாக இருந்தது அந்த காலத்தில். இது மூணுலேயும் அவள் தான் வெள்ளக்காரர் தான் பிரிவா, இவாளும் மனுஷர்களுடைய கணக்குலேயே சேர்ந்தது இல்லைங்கிற மாதிரி அப்படி நினச்சிருந்த சமயம். அப்போ அதுக்கே ஒரு உதாரணம் நடந்தது பட்டணத்தில். இதே பட்டணத்தில் இவா முத்துசாமி இருவாள், கிருஷ்ணாமி இருவாள்ங்கிற மாதிரி குமாரசாமி ஹாஸ்டல்னு ஜட்ஜி இருந்த, அவருடைய தாத்தா ரங்கநாத ஹாஸ்டல் இருந்த, அவர் சிட்டி முதல்ல ஹைகோர்ட் ஜட்ஜி கொடுக்கறதுக்கு வந்து சிட்டி சிவில் கோர்ட் ஜட்ஜி தான் முதல் முதல் நம்ம வாழ்க்கை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சா அந்த காலத்தில் வெள்ளக்கார நாட்டு ஜனங்களுக்கு. அப்போ வேலையாக இருந்தார் அவர், கொஞ்சம் மரியாதை கொடுத்துருந்தாப்போ ஒருத்தராவது கொடுத்துருப்போன்ட்டு. அப்போ சீமையிலிருந்து ஒரு பெரிய சர்ச்சில் ரொம்ப பெரிய மனுஷாலாம் வந்திருந்தா. அப்போ அவள்லாம் வெள்ளக்கார நாகரிகத்தை பற்றி, ஏன் இந்த ஏசியா கண்டத்தில் இருக்கும்படியான நாகரிகமற்ற ஜனங்களுக்கு கை தூக்கி விடுறதுக்காக நல்லடத்தையை கல்பிக்கிறது நம்முடைய வெள்ளக்கார ஆண்டவன் வெள்ளக்காரர்களுக்காக கொடுத்த ஒரு பிறப்புரிமையான கடமைங்கிறத பற்றி இவர்களுடைய ஒரு கெட்ட குணத்தை மாற்றி, கெட்ட நடவடிக்கைகளை மாற்றி இவர்களையும் ஒரு மனிதனாக்குறதுக்காக, மனிதத்தன்மையே இல்லாமல் இருக்க முடியாத ஒரு ஜனங்களை மனிதனாக்குறதுக்காக செய்ய வேண்டிய ஒரு உரிமை புறப்புரிமை வெள்ளக்காரர்களுக்கு இருக்குங்கிறத பற்றி ஒரு உபன்யாசம் பண்ணுறதுக்காக சீமையிலேருந்து ஒரு பேர் வந்திருந்தான் அந்த காலத்தில். அப்போது இதையெல்லாம் இந்த இந்தியாவில் இருக்கிறவா கொஞ்சம் அந்த பாஷை தெரிஞ்ச, இங்கிலீஷ் பாஷை தெரிஞ்சவா எல்லாரும் கேட்டு அவள் அவமானப்படணுங்கிற உத்தேசத்தோடு ரங்கநாதேஸ்வரியும் வரவழைச்சிருந்தேன். அப்போ வரவழைச்சப்போ நிறைய சர்ச்சுக்கு பக்கத்துலலாம் ஜன்னல் இருக்கும் சுற்றி, அந்த ஜன்னல்கள்லாம் நிறைய இந்த உள்ள இடம் இல்லாததுனால டிரைவர் இவர் ஆங்கிலோ இண்டியன்ஸு அவள் எல்லாரும், யூரேஷியன்ஸு ஆங்கிலோ இண்டியன்ஸு அவள் எல்லாரும் நிறைய வந்துருந்தா அங்கேருந்து செய்ய, அவளுக்கு இங்கிலீஷ் தானே சுகமாக பிடிக்கிறது, அங்கேருந்து கணக்கவர்கள்லாம் வந்திருந்தா, எல்லாரும் வந்திருந்தா இவ இங்கே இருக்கிற வெள்ளக்காரா, அங்கேருந்து சீமையிலேருந்து வந்த வெள்ளக்காரா, சீமையிலிருந்து வெள்ளக்காரா கொஞ்சம் மரியாதையாக சொல்லிகிட்டு இருந்தா, அவருடைய கடமை இருக்குது, கிரைஸ்டனுக்கு இது கொடுத்துருக்கார், அதை கொண்டு வந்து இந்த ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்து இந்த கிரைஸ்டனுடைய ஒரு தத்துவத்தை, இவளுக்கு இருக்க முடியாத இருளையும் அஜ்ஞானத்தையும் இந்த மாதிரி குறைபாட்டையும் இவைகளையெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண வேண்டியது நம்முடைய கடமைன்னு சொல்லி அவன் கொஞ்சம் மரியாதையாக உபன்யாசம் பண்ணான். இவன் என்ன பண்ணினா ரொம்ப நடத்தையே ரொம்ப பிசாகது, மனுஷத்தன்மையே இல்லையே, மிருகத்தன்மை கூட கிடையாது இவளுக்கு அப்படின்னுட்டு, அவ்வளவு மட்டமான ஜனங்கள் இந்தியாவில் இருக்கிற ஜனங்கள் அப்படின்ட்டு, இங்கே இருக்கிற வெள்ளக்காராலும் பாதிரிகளும் இங்கே வந்திருக்கிற பாதிரிகள் அங்கே இருக்கிற வழக்காலும் கொஞ்சம் கடுமையாக இருப்பா வழக்கம். அதில் இவன் ரொம்ப மோசமாக சொல்றதுக்கு ஆரம்பித்தேன், நாகரிகம் கிடையாது இவளுக்கு, மனுஷத்தன் கிடையாது அப்படின்ட்டு, எல்லாம் கட்ட நடத்தை இவளுக்கு, நல்ல நடத்தைங்கிறதே கிடையாது தெரியாது இவளை, இதுலேருந்து ஏற்பட்ட ஒரு விஷயத்துலேருந்து நாம் தான் நம்முடைய பிறப்புரிமை அவளை கை தூக்கி விட வேண்டியது அப்படின்ட்டு அவளுக்கு அதை பற்றி ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லிட்டு இருந்தா. சொல்லிட்டு சொன்னால் ரங்கநாதேஸ்வரில் கொஞ்சம் பரியாசம் இருக்கா, நீங்களும் ஏதாவது சொல்லுங்க வந்து கடைசியில் இவ்வளோதான் இந்தியன்களுக்குள்ளே அவள் தான் ஒரு முதல் உத்தியோகம் அவர் கொடுத்துருக்க. அவர் அவர் வீட்டில் தானே பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையன்களுக்கு தானும் சாஸ்திரம் சொல்லி வச்சு, ஸ்கூலுக்கும் போய் சொல்லி, தானும் ஆச்சாரியாளுடைய பாஷ்யங்கள்லாம் அநேகம் இருக்கிறது. அவள் அத்தனை பேரும் வந்து தான் வந்து எல்லா சகல பாஷையிலும் தெரியும், 18 பாஷை தெரியும் இருக்குதுன்னு சொல்கிறது உண்டு. சகல பாஷை சம்ஸ்கிருதம் முதற்கொண்டு எல்லாரும் சம்ஸ்கிருதம், அத்தனை பேரும் சம்ஸ்கிருதம் என்ன தெரியணும், அவனவன் அவனுடைய பாஷையும் தெரியணும்,
அவனுடைய இது தெரியணும் அப்படின்னு தானே சொல்லி வச்சு தானே அன்னம் போட்டு அப்படி வச்சுருந்தா 30-40 பேர் இருக்கு குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் மாதிரி. தமிழ்நாட்டில் குழந்தைகள் புதுசாக குழந்தைகள் எல்லாருக்கும் அந்த சமஸ்தம் தெரியும் அவ பாஷை தெரியணும் அப்படின்ட்டு இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார் ரங்கநாதசாஸ்திரி காலத்தில். அப்போ அவ்வளவு கடுமை, அவர் நித்திய சூரிய நமஸ்காரம் பண்ணுவார், அனுஷ்டானங்களை பண்ணுவார், இன்னொரு ஒன்று வாய்ச்சி விட மாட்டார். எவனோத்தம் குஸ்தி வஸ்தாத்து பண்ணிட்டு இருந்தா இவனுக்கு என்ன பண்ணுறது சேலஞ்சு பண்ணினா ஒரு 4-5 பேரோட அங்கேருந்து படிச்சுட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து அவருக்கு தெரியாத வித்தை கிடையாது, தெரியாத பழக்கம் கிடையாது, சகலமும் மல்ல வித்தை மல்ல யுத்தம் முதற்கொண்டு ரொம்ப நல்லா தெரிஞ்சவரவர் ஒன்றுலையும் லட்சம் பண்ண மாட்டார், அவ்வளவு தைரியம் இருக்கு. உடனே இங்கே உபன்யாசம் எல்லாம் முடிஞ்சது சொன்னார். நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப கேட்டோம், ஏதோ இவ்வளவு கருணை உங்களுக்கு எவ்வளவு மயில் கரண்டு இருந்து இப்பேற்பட்ட இந்த தேசத்தினுடைய ஜனங்களை கை தூக்கி விடுறதுக்காக ஷேரில் இருக்கும்போதான கை தூக்கி விடுறதுக்காக வந்திருக்கிறதுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ரொம்ப நல்லது, அந்த எண்ணம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக ரொம்ப நாங்களாம் நன்றியோடு இருக்கணும். ஆனால் இவ்வளவு ஜாஸ்தி சின்னத்திலிருந்து எங்கள் தேசத்திற்கு முடியாத ஜனங்கள் என்ன நினைச்சிருக்கான்னு கேட்டா, அங்கே இருக்க முடியாத ஒரு நல்ல நடக்கையும் நற்குணங்களும் வெள்ளக்காரர்களுடைய நல்ல குணங்களும் நல்ல நடத்தைக்கும் நாங்கள் பிரத்யட்சமாக பார்க்கறது இது அந்த ஜன்னலுக்கு வெளியில் இருக்க முடியாத இந்த ஈஸ்ட் இண்டியன் யூரேஷன்ஸ் இருக்காள் இவகா சாஸ்வதமான மானுமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு என்னாலும் அழியாத மானுமெண்ட்ஸ் தான் நீங்கள் வச்சுட்டு போயிட்டு. அதனால எங்களுடைய எண்ணம் ஒரு ஏழைக்குடியானவனுக்கு முதற்கொண்டு வெள்ளக்காரன் சொன்னா இவா தான் அவளுடைய நன்னடத்துக்கு பிரத்யட்சமான உதாரணம். வேற ஏதாவது ஒரு கல்லு இல்லி கட்டி பிம்பம் கட்டி ஒரு தூணுன்னு கட்டினா கூட போயிடும், இது வம்சதரம் வாழையடி வழியா வந்துட்டு இருக்கிறது ஒரு நாளும் மறக்காத இருக்க முடியாத ஒரு மானுமெண்ட் எங்களுக்கு. வெள்ளக்காரர்களுடைய கேரக்டருக்கு பர்மனன்ட் மானுமெண்ட் பூலோக பிரளயகாலம் வரைந்து இருக்க வேண்டிய மானுமெண்ட் இது அப்படின்னு நாங்கள்லாம் இங்க இருக்கிற ஜனங்கள் ஏழக்கூடியானோ அப்படி நினைச்சுட்டு இருக்கான். ஆனா இந்த உண்மையும் சொல்ல வேண்டியது உங்களுக்குங்கிறதுக்காக நான் சொன்னேன். இது வரைக்கும் கத்தின்ட்டு இருந்தான் அவ சொல்றப்பெல்லாம் இவர் இந்த வார்த்தை சொன்னார்லயோ அத்தனை பேரும் மூஞ்சி போட்டு ஒடிய போயிட்டான் அழகே காணோம் இவனெல்லாம் காணும் அப்படி நடத்தின்ற அவ்வளவு காலமா இருந்தது. அப்ப இந்த காலத்துல அப்ப நேட்டிவ்னு சொல்லணும் இந்தியன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற சுதந்திரம். அப்போ அப்ப தைரியமா இந்தியன் பேங்க்னு வச்சு இந்தியன் பேங்க் தான் பேரு. இப்ப இந்தியன் பேங்க்ங்கிறது பெரிய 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 பேர் இல்லை, பெரிய காரியம் இல்லை. அப்ப வச்சது அந்த மாதிரி வச்சு பொருளுக்கும் செஞ்சா, அதாவது தர்மம் பண்றதுங்கிறத அறிஞ்சு செய்யறதுங்கிறது எப்படி திருச்சி யோகத்தோட செய்யறதுங்கிறப்போ உடல் பொருளாவி மூனையும் கணக்கு பண்ணு, உடலுக்காக ஒரு தர்மம் சிதாவனுடைய பேரால, நாட்டினுடைய பேரால இதுக்கு தர்மம், மகர்ஷியுடைய பேரால இந்த ஆவிக்கு தர்மம், இந்த மூணு விதமான தர்மம் பண்ணின. அதனால அவர் அந்த மாதிரி பொருளுக்காக பொருள் வளர்றதுக்காக பொருள் அர்ப்பணம் பண்ணினார், ஆவி உயர்றதுக்காக பொருள் அர்ப்பணம் பண்ணினார், உடல் நலத்துக்காக பொருள் அர்ப்பணம் பண்ணினார். உடல் பொருளாவி மூணுக்கும் அர்ப்பண பொருளை அர்ப்பணம் பண்ணினவர் சார் இந்த இருந்திருக்கு. அவருக்கு தான் கிடைச்சி நம்ம இந்தியாவுடைய பெயரே லோகத்தில் கீர்த்தி அடைய முடியான பெரிய மேசைகள் எல்லாம் வளர்க்கறதுக்கு முடியான ஒரு பாக்கியமும் அவருக்கு கிடைச்சது. அதனால நாம் அந்த மாதிரி அப்படி கிடைச்சதுன்னா அவளை சோதனை பண்ணுறதுமா பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. நல்ல காரியம் செய்வாளெல்லாம் வாயார துதிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த கடமையோட இப்போ அந்த பேங்கை கொண்டு ஆறாவது உபகாரம் நாம் பெற்றிருக்கோமோ அவள் எல்லாரும் பேங்கிங்கிற ஒரு கலையில் நமக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கத்தை கொண்டு பேங்கிங்கில் யாராருக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கோ அவள் எல்லாரும் சேர்ந்து நாம் ஒரு பேங்க் வைக்கணும் அவளுடைய நினைவுக்காக. நல்லது நல்ல காரியமும் வாழையோட வழியாக வளரணும். அந்த பேங்க் நம்முடைய நாட்டில் யாராரு கஷ்டப்படுறாளோ அவளுக்கு எல்லாருக்கும் வைக்கணும். இருக்கிறதுக்குள்ள கஷ்டம் எனக்கு தோன்றது, எனக்கு பார்க்குறப்போ ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த சாரதா ஆக்ட் ஏற்படுறதுக்கு வந்து அநேகம் நம்ம நாட்டில் கல்யாணம் ஆகாத குழந்தைங்கிறது நான் பார்த்ததில்லை.
இவ சாரதா ஆக்ட் ஏற்பட்டதுக்கு அப்புறம் கல்யாணம் ஆன குழந்தைய பார்க்கறது கஷ்டமா இருக்கு. சாரதா ஆக்ட் மாத்திரம் காரணம்னு சொல்ல முடியாது, ஏதோ வறுமை வறுமை கஷ்டங்கள் எல்லாமே காரணமா இருந்திருக்கலாம். சாரதா ஆக்ட் வராம இருந்தாலும் இந்த நிலைமை வந்தாலும் வந்தாலும் வந்திருக்கலாம். ஆனாலும் சாரதா ஆக்டுக்கு முந்தி இது இல்லவே இல்லை, ஒரு கூட இல்லை. இவ்வளவு கஷ்டப்படுறது குழந்தைகள், அதுக்கு ரெண்டு மூணு காரணம். ஒருத்தர் ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கலாம்னு அவர் ஆக்டர் சமீபத்தில் கொடுத்துட்டா. இப்ப அறுவத்தர் இருந்து அவளே சந்ததி இல்லைன்னா மூத்த சம்சாரமே ரெண்டாவது சம்சாரத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறது திருஷ்டாந்தம் அநேக குடும்பங்கள் இருந்திருக்கு. அப்படியாவது வேணலாம் இருந்தாலும் சில குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் கூட கல்யாணம் ஆகலாம். பாக்கி மகமதி விதத்தில் அவள் நாலு பேர் அஞ்சு பேர் கல்யாணம்னாலும் பண்ணிக்கலாம், அதுலேருந்து இன்னும் அவ சங்கியம் வளரலாம். இது குறைஞ்சி போகும், இருக்கிறதே குறைஞ்சுட்டு இருக்கு, இன்னும் குறைய முடியாத அனுஸ்தி வந்துடும். இப்ப இவ மொத்தம் ஒரு கல்யாணம் தான் பண்ணுவா, எந்த காரணத்தை வச்சிருந்தாலும் ரெண்டு கல்யாணம் பண்ணப்படாது, அது ஒரு திங்குன்னு அது ஒன்று வந்திருக்கு. இல்ல புருஷன் போனவாளும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அது ஒரு சட்டம் வந்திருக்கு, அது ரொம்ப நாளாக இருக்கு அந்த சட்டம். புருஷன் போனவாள் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறப்பவே இன்னும் சட்டம் அவ்வளவு ஜாஸ்தி உங்களுக்கு வரல. அப்பவே வந்து இப்ப இந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. ஒரு சமயம் சில பெரிய மனுஷா காலேஜில் இருக்கிறவாள் எல்லாரும் புருஷன் போனவாள் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தீர்மானம் பண்றதுன்னு உபதேசம் பண்ணினா சில சமயங்களில் பெரிய மனுஷா எல்லாரும் உபதேசம் பண்ணியிருக்கா. அப்படி பையனெல்லாம் கேட்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்ப லோகத்துல புதுசாரவா கல்யாணம் பண்றதுக்கு வழி இல்லை. அப்ப ஏற்பட்ட கஷ்டம் நாலஞ்சு நிமிஷத்துல குழந்தைகளுக்கு சாரதா சட்டம் ஒரு பக்கம், இந்த சட்டம் ஒரு பக்கம், அந்த சட்டம் ஒரு பக்கம், எல்லா சட்டமும் சேர்ந்து சாரதா சட்டம் என்ன பண்ணிட்டு குழந்தைக்கு இத்தனை வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணப்படாதுன்னு வச்சுது. நம்ம சாஸ்திரம் என்ன பண்ணிட்டு இத்தனை வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி ஆகணும்னு வச்சுது. கல்யாணத்துக்கு மேல் லிமிட் சொல்லுது, இதுக்கு மேல கல்யாணம் ஆகாம இருக்கப்படாதுன்னு வச்சுது. சாரதா சட்டம் இதுக்கு கீழே கல்யாணம் ஆகப்படாதுன்னு வச்சுது. ஆகினால மேல் லிமிட் வைக்கல, அது கல்யாணம் ஆகாத போனா இத்தனை வருஷம் ஒன்னா இருக்கலாம். அப்படி சாஸ்திரமும் இந்த லிமிட் வச்சுது, அது அந்த லிமிட் வச்சுது. அதனால குழந்தைகள் படுற கஷ்டம் அவ தலையில இருக்குப்பா. அதுல பணத்தினுடைய தரித்திரம் கஷ்டங்கள், அதுல இருந்து பெண்கள் ஜாஸ்தியா போயிட்டதுனால பிள்ளைகள் குறைச்சா இருக்கிறதுனால அவ கிராக்கி பண்றது. ஒரு சாமான் மலிவா இருந்தானா ஜாஸ்தி இருந்ததுனா அதுல இருந்து இன்னொரு சாமான் கிராக்கியா இருந்தானா அதுக்கு பணம் தானே கிராக்கிங்கிறதுக்கு அர்த்தம், அதிக பணம் கொடுக்கணும் தானே அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் இதுகளுக்காவது முதல் சமாச்சாரம். பிள்ளைகளுக்கு என்னவோ படிக்கிறதுக்கு அது பண்றோம், இதை பண்றோம், ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், அசில என்னென்னவோ பண்றோம். இதுலேருந்து பெண்களுக்கு இதை காட்டிலும் படிப்பை காட்டிலும் கல்யாணம் முக்கியம். அவளுக்கு படிப்பு வந்துட்டு தானே கல்யாணம் கூட போயிட்டு இருந்தது, அப்புறம் வாழ்க்கையே விட போறது. அதுல நல்ல வாழ்க்கையா இருக்கிறது நூறு பேர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்காம உத்தியோகமே பண்றதுன்னா பாதிபுரத்தியத்தோட தன்னுடைய மானத்தை ரசிச்சுட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அங்கே குடும்பம் இல்லாமல் இருக்கிற காலத்தில் அப்படிலாம் வந்து சேர்ந்துடும் அது. அதனால அப்போ ஏற்பட்ட ஒரு காரியத்துக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு ஒரு அதையும் தவிர இப்போ நாம் என்ன பண்ணுறோம், பழைய நாளில் சில வல்லாறு குடும்பங்கள் உண்டு, சில நாயுடு குடும்பங்கள் உண்டு, அந்த மாதிரி இருக்க முடியாத அநேக குடும்பங்களில் அவ கொஞ்சம் ருத்து ஆனத்துக்கு வரும் கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தது. அந்த காலத்தில் அவ குடும்பங்களில் முந்தியும் பண்ணிவிடுவா, ருத்து ஆனத்துக்கு வரும் பண்ணலாம்னு இருந்தது. ருத்து ஆனத்துக்கு வரும் பண்ணலாம்ங்கிறது குடும்பங்களில் என்ன வழக்கம்னு கேட்டால் ருத்து ஆனத்துக்கு வரும் கல்யாணம் ஆன வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது. அதனால ருத்து ஆனத்துக்கு வரும் கல்யாணம் பண்ணப்படாதுன்னு இருந்த குடும்பங்கள் எல்லாம் இப்போ என்ன இருக்கு, கல்யாணம் ஆகிற வரைக்கும் குழந்தை என்ன வச்சுட்டு இருக்கோம் நம்ம. அப்ப என்ன இருக்கு, எங்க வேணாலும் போகலாம் வரலான்னு. அதனால இப்ப இதையாவது கொஞ்சம் இப்ப எப்ப வந்து ருதுவானதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்றதுன்னு நிர்பந்தம் வந்துட்டுதோ, சட்டத்தினாலேயோ வறுமையினாலேயோ நிர்பந்தம் வந்துட்டுதோ, அப்போ நம்ம மதத்துல ருதுவானதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு இருந்த ஜாதிகள்ல எந்த நியமம் இருக்கோ அந்த நியமத்தையாவது நான் வச்சுக்கணும். அந்த மாதிரி ருதுவானதுக்கு அப்புறம் இது அது வரைக்கும் படிக்கட்டும், அதுக்கப்புறம் வீட்லயே நமக்கு எந்த மாதிரி ஒரு நல்ல ஆத்மார்த்தமான படிப்புகளை எந்த பாஷைகளை படித்தாலும் சரி அந்த பாஷைகளை நல்லா எழுதி அதுக்கு தனித்தையாக பதவரை பொழிப்புறை எல்லாத்தையும் தெரிஞ்சு வீட்லேயே அந்த குழந்தை தானே செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் வச்சுக்கலாம். இப்போ சயின்ஸ் மூஸ்க்கும் அந்த செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் வச்சுட்டா இப்போ
இந்த மாதிரி பக்தியும் ஞானமும் தர்மங்களும் இதெல்லாம் தெரியறதுக்கு கொஞ்சம் செலிபிரேஷன் கொடுத்து அது வரைக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அதுலட்டு இருக்கட்டும்னு சொன்னால் அதுலேருந்து ரொம்ப தோஷங்கள் ஏற்படாமல் இருக்கும். அது ஒரு காரியம், முக்கியமான காரியம். அப்படி இருந்தால் கொஞ்சம் குடும்பங்கள் ஜாக்கிரதையாக வச்சுருக்காள் குழந்தைகளை. இப்போ வல்லாறு குடும்பம் மாதிரியும் நாயுடு குடும்பம் மாதிரியும் அந்த குடும்பங்கள்லையும் சரி எந்த குடும்பங்கள்லையும் அந்த மாதிரி ரிசுவானத்துக்கு அப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் மரியாதையாக வீட்டில் இருந்து கொஞ்சம் ஆத்மார்த்தமான படித்த குணத்தை வளர்க்கிற வேண்டிய படித்த பண்ணிட்டுருக்காளோ அப்பேற்பட்டவாளுக்கு கொஞ்சம் ஆதரவாக கொடுக்கறதுன்னு அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பேங்க்கினுடைய பழக்கம் இருக்கிறவாள்லாம் ஒரு பேங்க்கை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் மானத்தை சம்ரட்சிச்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தானா அந்த கஷ்டத்துக்கு கல்யாணத்துக்கு அவள் எதானு போட்டால் அது பாதியாவது கொடுக்கறதுக்கு அப்படின்னாவது வேற அந்த பேங்க்கில் ஒருத்தனை ஷேர் எடுக்காமல் தர்மத்துக்கே போட்டு பேங்க் பிசினஸ் சொன்னால் தெரிஞ்சவா எல்லாரும் இந்த மாதிரி ஒரு சர்மங்களை அவாவதோ ஒரு காரியத்தில் அந்த காரியத்தில் அவளுக்கு இந்த கஷ்டம் இந்த ப்ராப்ளம்லாம் அவளுக்கு கிடையாது இந்த கஷ்டங்கள்லாம் கிடையாது அவளுக்கு அவள் அந்த காலத்தில் வறுமை மாத்திரம் இருந்தது அதுக்காக பண்ணினான். இப்போ நமக்கு அநேக தினசங்களில் சிரமங்கள் உண்டாயிட்டது இருக்கிறதுக்குள்ளே இது முக்கியமான சிரமம். குழந்தைகள் ரொம்ப சிரமப்படுறது அந்த மாதிரி இருக்க முடியாதா பேங்க்குகளில் அவள் வந்து இந்தியன் பேங்க்குன்னு தைரியமாக அந்த காலத்தில் ஆரம்பித்து உபகாரம் பண்ணினால அப்போ வந்து வெள்ளக்காரர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணத்தோடு கூட அந்த வெள்ளக்காரர்களால் ஏற்பட்ட சிரமத்துக்காகத்தான் இந்தியன் பேங்க் ஆரம்பித்தார். அவர் அற்பத்தினர் வாங்கி எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டான். இந்த ஏதோ உத்தியோகம் பண்ணி சம்பளம் வாங்கி அதுலேருந்து பாக்கி வச்சு எல்லாம் அற்பத்தினர் போட்டிருந்தா ஒரே நம்பிக்கையா அவ்வளவு போனத்துலேருந்து சரி இனிமேல் வெள்ளக்காரர்களை நான் நம்பி போடுறதுக்கு லாய்க்கு இல்லை நிச்சயமாக அவன் தப்பு பண்ணினான்னு கோர்ட்லேயும் தீர்மானம் ஆகிட்டுது அந்த மாதிரி பண்ணினான்ட்டு அதனால் இனிமேல் இல்லைன்னு அப்போ தைரியமாக பொருளுக்கும் நம்ம நாம் நம்முடைய பொருளை செலவழித்து தான் ஆகணுங்கிற ஒரு தைரியம் ஈகிருஷ்ணாமிகள் அந்த காலத்தில் பண்ணான். அந்த மாதிரி அற்பத்தினர் பேங்க் போன உடனே இந்தியன் பேங்க் வச்சது அதுக்கு பேர் இந்தியன் பேங்க்குன்னு அதுக்காக வச்சு இந்தியன் செய்யணும்னு அந்த நன்னாவு நடத்திட்டு இருந்துருக்கு. அது பொருளுக்கு அவர் பொருள் அர்ப்பணம் பண்ணுறது பொருளுக்கு பொருள் அர்ப்பணம் பண்ணினாருங்கிற ஒரு உதாரணத்துக்கு கிடச்சிது. அதனால் அதில் நாம் அந்த செய்ததுனால நாம் செய்ய வேண்டிய கடமை எல்லாரையும் புகழ நன்றி இருக்க வேண்டியது அவளை பற்றி வாயார சுதிக்க வேண்டியதுங்கிறது ஒன்று நியாயம். நாம் செய்ய வேண்டியது இந்த பேங்க் பிசினஸ் இப்போ அநேகம் பேருக்கு ரொம்ப நல்லா தெரியும் தெரிஞ்ச எல்லாரும் இந்த ஒரு தர்மங்களை செஞ்சு குழந்தைகளுக்கு உபகாரமாக ஒரு காரியங்களை அதனால் எந்த ஜாத்தியில் இருந்தாலும் இந்த ஏழைகளாக இருந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் மானத்துக்கு அஞ்சு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நாம் வந்து ஒரு உபகாரமாவது அவள் கல்யாணத்துக்கு ஒரு பாதியாவது நாம் கொடுப்போம் கால்வாசியாவது கொடுப்போம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தைரியம் ஒன்று இருக்குதுன்னா அவளுக்காவது அதை நல்லா தெரிஞ்சுட்டு அவள் அந்த மானத்துக்கு அஞ்சு ரட்சிச்சுட்டு இருக்கா குழந்தைகளை அப்படிங்கிறது தெரிஞ்சுதானே அவள் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவளுக்கு நாம் செய்கிறதுங்கிற ஒரு முறையில் ஒரு பேங்க் பிசினஸ் தெரிஞ்சவள்லாம் ஒரு காரியம் செய்யலாம்னு அதுவும் ஒரு அபிப்பிராயம் சொல்லணும்ட்டு வெறும் உபன்யாசம் பண்ணால் ஞாபகமாவது கொடுத்தணும் இல்லையோ அந்த மாதிரி ஒரு தைரியமாக இருக்கிறவ பாக்கி பேரெல்லாம் பணத்தினால் உபகாரம் பண்ணலாம் அந்த பிசினஸ் தெரிஞ்சவ ஆத்மார்த்தமாக செய்யலாம். ஏன்னா எந்த தொழில் யாருக்கு தெரியுமோ அவள் எல்லாரும் இதுதான் ஒரு காரியத்துமா அந்த தொழிலை நல்லா உபயோகப்படுத்தினது. இந்த ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருந்தால் ஹிந்து காலேஜ்னு இதில் திருநெல்வேலியில் ஆரம்பித்தா அநேகமாக ப்ரொஃபஸர்ஸ்லாம் அந்த காலத்தில் சம்பளம் இல்லாமையும் சொற்ப சம்பளத்துக்கும் அநேகம் பேர் உழைச்சி அதை விருத்தி கொண்டு வந்தால் அதிகமாக பணம் வேண்டான்னுட்டு உழைச்சா. அதே மாதிரி கிறிஸ்துவாலையும் அவாமத்தை கொண்டுறதுக்கு இப்போ ஜெசுவிட் மிஷன் இருக்குது அவள் எல்லாரும் நிறைய சம்பளம் போட்டுக்கிறா 1000 ரூபா 500 ரூபான்னுட்டு 70 எடுத்துட்டு கிராண்ட்டுக்காக நிறைய சம்பளம் போட்டுக்கிறா இழுக்குறது குறைச்சவா தான் எடுத்துக்கிற அதுல தியாகம் தான் ஆனாலும் பணம் நிறைய வேணும் அதுல கொஞ்சம் போய் ரெண்டும் கலந்து செஞ்சுக்கிறா. ஹிந்து காலேஜில் அப்படி இல்லை ஆத்மார்த்தமாவே சுந்தரராமிகள் இருந்தார் இந்த காலத்தில் அவள் பிரின்சிபலா இருந்துட்டு அதுல இருந்து ரொம்ப பேர் இதுல 10 நமக்கு வந்து ஏதோ ஆகாரத்துக்கு மாத்திரம் எடுத்துக்குவோம் பாக்கி எல்லாம் ஆத்மார்த்தமா செய்வோம் அப்படின்னு ஆனரியா செய்ய வேண்டியவா. ஒவ்வொரு காரியத்திலையும் ரிட்டையர் ஆனவா ஆனரியா நிறைய காரியங்கள் செய்யலாம் தேசத்துல அவ்வளவும் சேர்த்துண்டா சக்தி உள்ளவா அநேகம் பேர் இருக்கா. இப்போ வந்து அநேக பிளானிங் இருக்கிறதுனால ரிட்டையர் ஆன எல்லாரையும் ரிட்டையர் ஆன ஸ்திரீ இல்லை திரும்பி கூப்பிட்ற எல்லாரையும் ஒரு 10-15 வந்து அப்படி இல்லை ரிட்டையர் ஆனவா ஆத்துல உட்காந்துருந்ததுன்னு இருந்தது. அதனால இப்போ எல்லாரையும் கூப்பிட்டுறா கூப்பிட்டா அதுவும் நல்லதுதான் திருவிட்டம் போட்டு சக்தி உள்ளவா எல்லாரும் அதனால ரிட்டையர் ஆனவளுக்கு வேலை செய்கிற சக்தி இருக்குங்கிறதுக்கு உதாரணம் சொன்னா அதனால அவள் கூப்பிடுறதுனால அதனால அந்த மாதிரி இருக்கிறவ எல்லாரும் கொஞ்சம் அதுக்கும் போகாமல் ஆத்திரையிலேயும் இருந்துருவோம் அப்படின்னு வேண்டான்னு இருக்கிறவங்களும் சரி இப்போ கூப்பிட வரவங்களும் சரி அந்த மாதிரி இருக்கிற சகல ஜனங்களும் இல்லை பேங்க்கில் இன்னொரு வேலையில் இருந்துருந்தாலும் சரி இன்னொரு காரியமும் எந்தெந்த பழக்கம் உண்டோ ப்ரொஃபஸர்ஸ்லாம் ஹிந்து காலேஜ் ஆரம்பித்த மாதிரி இப்போ இந்த பேங்க்கு பிஸ்னஸ் தெரிஞ்சவா பாக்கி இருப்பான பண சௌகரியம் உள்ளவா எல்லாரும் அதில் போட்டு அதிக லாபம் நோக்க வேண்டாம் லாபத்தை வந்து பொது ஜனங்களுக்கு நாம் செய்வோம் அப்படின்னு பொது லாபமாக சில காரியங்களை
ஒரு பேங்காவது செய்யலாம்ட்டு இந்த ஞாபகம் வரப்போ சொல்லணும்னு தோணித்து எனக்கு. அதனால் இந்த மூணு காரியத்தில் அநேக சென்னையில் தர்மமிகு சென்னையில்னு சொன்னத்தில் நான் இவ்வளோ பேரும் சேர்ந்தாலும் ஒரு ஊரில் இவ்வளோ பேரும் சேர்க்க முடியாதுன்னு தோணித்தேன் அதுலேருந்து. அதனால் இவ்வளோ பேரும் இனத்தோடு செஞ்சது ஸ்ரீகிருஷ்ணன் வாழ் செஞ்சுருக்காருன்னுட்டு பகு சூட்சம் ஏழையாக இருந்தாலும் சூட்சம் அப்படின்னு சொல்லி சார் ஏதோ அவளுக்கு எது தர்மம்னு தோன்றதோ அத்தனை தர்மத்துக்கும் நிறைய பண்ணினவா அநேக குடும்பங்கள். ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தர்மத்துக்கு மாத்திரம் செஞ்சவா சில பேர். இவர் நிறைய சம்பாதிச்சதை நோக்கொண்டு குழந்தைகளுக்கும் ஒன்றும் குறைவு இல்லாமல் அதுக்கும் கொடுத்துட்டு குடும்பத்தில் சில பேர் ஏமாத்திட்டு கோவிச்சு இந்து தர்மம் ஒன்று தான் பேர் அப்படின்னு இல்லாமல் குழந்தைகளுக்கும் ரசிச்சுண்டு அந்த குடும்பம் அப்படி இருக்கணும்னு அதுவும் வச்சுண்டு. அப்போ தர்மம் பண்ணின குடும்பம் தான் அது க்ஷேமமாக இருக்குது. பாக்கி தர்மம் பண்ணாமல் இன்னும் நிறைய சம்பாதிச்சுவா பெரிய மனுஷால நிறைய இருக்குது. இப்போ அவளுடைய குடும்பங்கள்லாம் அதே மாதிரி இருக்கும்னா காணோம் மெட்ராஸில் காணோம் அதுலேருந்து இதாக இருந்தால் இதாக இருந்தால் அப்புறம் அது இவா வாங்கிட்டா இவா வாங்கிட்டா அது மனை எல்லாம் பிரித்து பிரித்து இடம் வேணா பிளாட்டாக பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு பாக்கி இருக்க முடியாத தர்மங்கள்லாம் இதுலேருந்து பாக்கி பண்ணவா எல்லாரும். வாஸ்தவத்தில் நிறைய குடும்பத்துக்காரனும் தர்மத்துக்கு ஆறு கொடுத்தாலோ அவள் குடும்பம் தான் லோகத்தில் க்ஷேமமாக இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக இருக்குது. அதனால் இது நமக்கு இதுதான் இப்போ முக்கியமாக இருந்தது. பேங்க்குங்கிறது அநேகம் பேருக்கு உபகாரமாக இருக்கிற காரியமாக இருக்குது இப்போ இன்னும் நடந்துட்டுருக்குது. அதனால் இந்த பேங்க்குக்கு என்ன வந்ததுனால ஆறாருக்கு நல்லா பேங்க் பிஸ்னஸ் பண்ணுறதோ அவள் எல்லாரும் ஆத்மார்த்தமாக ஒரு காரியம் செஞ்சு லோகத்துக்கு அதில் இருக்கிறதுக்குள்ள நல்ல காரியம். இப்போ குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் பொன் குழந்தைகளுக்கு அவசியமாக செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும்னு தோணித்து அதை ஒரு நாளைக்கு சொல்லுங்கிற ஞாபகம் இருக்கு. அதனால் உடல் பொருளாகி மூணையும் நாம் அர்ப்பணம் பண்ணுங்கிறது பொது நியாயம். உடல் பொருளாகியினுடைய வளர்ச்சிக்கும் நாம் அர்ப்பணம் பண்ணணும்னுட்டு உடல் பொருளாவிக்கு உடல் பொருளாவி மூணையும் அர்ப்பணம் பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு உதாரணம் ஒரு மனுஷனை பார்த்தோம் இந்த ஊரில். அதனால் இந்த ஊரில் இருக்கிறவ எல்லாரும் இந்த உதாரணங்கள்னால ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஒரு எல்லோருக்கும் கொஞ்சம் ஏதோ ஒரு புத்தி ஏதோ ஒரு தொழிலில் ஒரு பழக்கம் ஒரு சப்ஜெக்ட்லேயாவது ஒரு ஞானம் இருக்கிறதா தான் அனைவா முக்கால் வருஷம் பேர் இருப்பா பட்டணத்தில். பாக்கி கிராமாந்தரங்கள்னா அனைவா சூதாடுறது எத்தனை போட்டுக்கிறது இதுதான் அதிகமாக தெரியும் அங்கே இருக்கிறவளுக்கு. அங்கே அதே பழக்கமாக போயிட்டு படிச்சிருந்தா கூட மறந்து விடுவாங்க. இங்கே மறக்கிறதுக்கு முடியாது ஏதான ஒரு தொழில் பண்ணி ஆகணும் இங்கே இல்லாமல் வேலை இல்லை இங்கே இந்த ஊரில். காலமே 9 மணிக்கு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்டா ராத்திரி 10 மணி வரைக்கும் ஏதான ஒரு அந்த படித்தது மறந்து போகாமல் ஒரு நினைவு இருக்குது. ஒன்றும் படிக்காத வாங்க படித்தா இருந்தாலும் மறந்து போயிட்டு பெண்ணு அந்த மாதிரி ஊனா காலத்தில் இருக்கிறதா தான் பாக்கி சில்லற ஊர்கள்லாம் இருப்பாள். இந்த ஊரில் அநேகமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் நல்ல ஞானம் இருக்குது. அந்த ஞானத்தை முழுக்க உபயோகப்படுத்தி ஒரு உதாரணமாக சொன்னேன் பேங்க்குன்னுட்டோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நமக்கு எந்த ஞானம் இருக்கோ அந்த ஞானத்தை 10 பேர் சேர்ந்துட்டு எப்படி இன்னும் அது இல்லாதவர்களுக்கு எப்படி உபகாரம் பண்ண முடியும் என்னென்ன உபகாரம் பண்ண முடியும்னு அவளவால் யோசித்து நான் ஒரு உதாரணமாக சொன்னேன் செய்கிற பேங்க்குன்னு அவளால் யோசித்து அப்படி இப்படியே 10 பேர் கலந்து ஜனங்களுக்கு என்னென்ன மாதிரி உபகாரம் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அது எப்படி இப்படி நான் உபகாரம் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஆலோசித்து அப்படியே செய்யணுங்கிற ஒரு ஞாபகம் எனக்கு. அப்போ தான் தர்மமிகு சென்னையில் கண்டகோத்தில் அப்படின்னு சொன்னார் எல்லாமே நினைப்பாங்க. அது நமக்கு ஈஸ்வர அனுகிரகம் கிடச்சி நாமும் நம்ம நாம் பிறந்து வீணாகாமல் ஒரு உபகாரமாகவும் இருக்குங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்குது. நேற்றுக்கு வந்தாலும் வேதாந்தத்தை தான் சொல்லிட்டேன் இப்போ நான் பொருளான உபன்யாசமாக சொல்லணும்னு ஒரு ஆசை தோணித்தினுக்கு அர்த்தத்தை பற்றி. இந்த மாதிரி நமக்கெல்லாம் தர்மம் இன்னும் வளர வளர ஓங்கி பட்டணத்தில் நடந்தது லோகம் முழுக்க இந்த உதாரணமாக லோகம் முழுக்க க்ஷேமமாக இருக்க வேண்டியது. நம பார்வதி பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம்.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்ப்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வசாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபஹாய நமஹ. யஜ்ஞ புருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞ சம்பன்னாய நமஹ. யஜ்ஞ சஹாயகாய நமஹ. யஜ்ஞ பலதாய நமஹ. யஜ்ஞ பிரியாய நமஹ. உபமான ரஹிதாய நமஹ. ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ. கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ. சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ. அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ. குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ. கனகாபிஷிக்தாய நமஹ. ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ. சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ. மூக வாக்தான நிபுணாய நமஹ. நேத்ர தீக்ஷாதானாய நமஹ. த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ. கான ரச பிரியாய நமஹ. பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ. சகலகலா சித்திதாய நமஹ. சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ. அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ. அஷ்டசித்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ. நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ. பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ.
பாத யாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தயே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்தி ஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நெய்வேத்தியம், நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி
தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம்
திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம், பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.